ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லாருமே இஸ்கான் மங்களூரு சார்பாக, NND பிரபு சார்பாக உங்க எல்லாருமே பணிவன்போடு உங்களை இந்த செஷனுக்கு வரவேற்கின்றேன். சோ இந்த 18 நாட்கள் பிரயாணத்தை பகவான் உங்க எல்லாருக்கும் சுகமாக வந்து அமைத்து கொடுக்கணும். இந்த பிரசங்கம் என்பது அவர் உரைக்க போகிற அவர் சொல்லத்தான் நம்ம எல்லாருமே திருப்பி சொல்லிட்டு இருக்க போறோம். அதை நன்னா புரியறதுக்கான ஒரு மார்க்கத்தை அவர் நமக்கு கொடுக்கட்டும், நம்ம மனசுல பதியட்டும் என்ற பிரார்த்தனைகளோட நான் இந்த செஷனுக்கு உள்ள நுழையிறேன். சோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिगम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राजकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். சோ நாம் இன்னைக்கு 2ஆம் அத்தியாயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். சோ ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். கீத மகாத்மியத்தை பற்றி ஒரு முறை பார்த்துவிட்டு ஒரு 5 நிமிடம் தான் நம்ம ஆதி சங்கராச்சாரியார் இந்த கீதையை பற்றி என்ன எடுத்துரைத்திருக்கின்றார் அப்படிங்கறத பத்தி நாம பார்க்க போகின்றோம். நேத்துக்கு அதை கவர் பண்ணாததுனால இன்னைக்கு நாம கீத மகாத்மியத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நாம வந்து we will go into the session. So கீத மகாத்மியம் கொஞ்சம் எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம். ஐ திங்க் பாலாஜி பிரபு உங்களை நான் கோஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ யூ கேன் சவுண்ட் வந்து மியூட் பண்ணிட்டுருங்க. மறந்துட்டேன். லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம், உங்களுக்கு நான் கோஸ்ட் பண்ணணும் இல்லையா? ரெசைட்டேஷன். எல்லாரும் இன்டராக்டிவ் செஷன் அப்ப சாட்ல வந்து நீங்க உங்களுடைய கருத்துக்களை போடலாம். சோ நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்களோ அது தவறாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க கண்டிப்பாக என்ன புரிஞ்சிருக்கீங்கன்றத வந்து எழுதணும். சோ உங்களுக்கு நான் அதாவது ஏதாவது புரியலைன்னா எடுத்து சொல்றதுக்கு எனக்கு அது ஒரு உபயோகமான தகவலாக இருக்கும். அதனால பிளீஸ் ட்ரை பண்ணுங்க. உங்களை நீங்க என்ன அதை புரிஞ்சுக்கிறீங்கன்னு அதுல சாட்ல போடுறதுக்கு. ஓகே. கீத மகாத்மியத்தை நம்ம ஆதி சங்கராச்சாரியார் வந்து என்ன சொல்லியிருக்கார் கீதையை பற்றி அப்படிங்கறது வந்து இந்த 7 ஸ்லோகத்துல நம்ம வந்து பார்க்க போகின்றோம். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம், அதாவது ஒரு 5 நிமிஷம் தான் இது. அத கீதா மகாத்மியா கீதா சாஸ்திரம் இதம் புண்ணியம் யா படேத் பிரயதா புமான் விஷ்ணு பதம் அவாப்னோதி பயாசோகாதிவர்ஜிதா. அதாவது கீத சாஸ்திரம், அதாவது யார் ஒருவர் அதாவது மனசை பக்குவம் அடைந்த மனதோடு, அதாவது ரெகுலேட்டட் மைண்ட், அதாவது ஸ்திரமான மனதோட ரிசைட்ஸ் வித் டிவோஷன், இந்த கீதையை வந்து யார் வந்து ஸ்ரத்தையோட வந்து வாசிக்கிறாங்களோ, கீதை பகவத்கீதா, ஸ்கிரிப்சர் என்றால் வேதம் இல்லையா? இந்த ஸ்லோகங்களை தான் நம்ம வந்து ஸ்கிரிப்சர்ன்னு சொல்றோம். which is the best of all virtue, அனைத்திலுமே மேன்மையானது.
சோ அப்படிப்பட்ட இந்த பகவத்கீதை ஸ்லோகங்களை யார் ஒருவர் வந்து பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் அதாவது ஒருமித்த மனதோட வந்து இதை வந்து வாசிக்கிறாங்களோ will attain to the holy abode such as வைகுண்டா, அவர்கள் வந்து பகவானுடைய அவருடைய இடமா இருக்கக்கூடிய வைகுண்டத்தை வந்து அவர்கள் சேர்கிறார்கள். அந்த வைகுண்டம் யாருடைய இடம்? லார்ட் விஷ்ணுனுடைய இடம், நாராயணருடைய இடம். which is always free. அது எப்படிப்பட்ட இடம்? which is always free from the mundane qualities, இல்லையா? இந்த பௌதீக செயல்கள் பௌதீக பண்புகளில் இருந்து அது விலக்கப்பட்டது. சோ நமக்கு எத்தனை விதமான உலகங்கள் இருக்கின்றன, உலகங்கள் எத்தனை என்றதெல்லாம் நாம் வந்து அந்த கொஸ்டின்ஸை கூட நம்ம பார்க்கலாம். சோ இப்போதைக்கு பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலமா இருக்கக்கூடிய அந்த வைகுண்டம், வைகுண்டம் வந்து ஆன்மீக உலகம் இல்லையா? இந்த பூலோகம் வந்து வேறு விதமான ஒரு இயல்புகளை கொண்டது. அந்த குவாலிட்டிஸ் என்ன என்றதையும் நம்ம படிக்கலாம். ஆனா வைகுண்டத்துல வந்து இந்த பௌதீக குவாலிட்டிஸ் எதுவுமே இருக்காது. சோ அதனால அந்த வைகுண்டம் இட் இஸ் ஆல்வேஸ் ஃப்ரீ ஃப்ரம் த முண்டேன் குவாலிட்டிஸ் பேஸ்ட் ஆன் த ஃபியர். அதாவது பயத்தினால நமக்கு பயம் என்பது உண்டு இல்லையா? எதை எடுத்தாலுமே நமக்கு பயம். பகவத்கீதை படிச்ச பிறகு வரக்கூடிய பயம் என்பது இருக்காது அவங்களுக்கு. பகவத்கீதையை வந்து புரிஞ்சுண்டு அதை வாழ்க்கையில வந்து நெறிமுறைப்படுத்தும் பொழுது எந்த விதமான கஷ்டமா இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறனை வந்து பகவான் அவர்களுக்கு வழங்குகிறார். அதனால பயம் என்பது இருக்காது. தவறு இழைப்பதற்கு மட்டும்தான் அவர்கள் பயப்படுவார்கள். சோ அதனால தவறு செய்வதற்கு வந்து நாணயமான ஒரு மனசு இருக்கவங்க வந்து அதை கண்டிப்பா செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க இல்லையா? அதே மாதிரிதான் பக்தியில இருக்கிறவங்களுக்கு வந்து பயம் என்பது இருக்காது. சோ ஹிந்தில ஒரு ப்ராவர்ப் கூட இருக்கு, ஜோ டர்கயா மர்கயான்னு சொல்லுவாங்க. அதாவது எப்ப நமக்கு பயம் இருக்கோ நம்மள சுத்தி எல்லாமே வந்து பயத்தினுடைய அந்த விளைவுகள் தான் நமக்கு தோன்றும் இல்லையா? அப்ப எப்ப நம்ம அந்த பயத்திலேயே நம்ம மரணித்து விடுவோம். அதனால பயம் வந்து நம்மளை கொன்று விடும். எப்பொழுதுமே பயம் என்பது இருக்கக்கூடாது. ஒன்று மட்டும் நம்ம பயம் எதற்கு பயப்பட வேண்டும் என்றால் தவறு இழைப்பதற்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும். அது வேற எதுக்குமே நம்ம பயப்படக்கூடாது. ஆக்சுவலி விவர்ஜித கீதாத்யாயனசீலஸ்ய பிராணாயாமா பரஸ்ய ச நைவ சந்தி ஹி பாபானி பூர்வ ஜன்மா கிருதானிச்சா. அதாவது இரண்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? கீத தியான சீலஸ்யா. அதாவது இதை யார் ஒருவர் வந்து ஸ்ரத்தையோடையும் அதாவது அதனுடைய முக்கியத்துவத்தையும் அறிந்து வந்து வாசிக்கிறாங்களோ then by the grace of the Lord, அதாவது பகவானுடைய அருளால் அவருடைய கருணையால் the reactions of his past misdeeds will not act upon him. அவருடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள் அதாவது பாவங்கள் எல்லாம் அவர் மீது எந்தவித வினையும் வந்து ஏற்படுத்தாது. நாம் எல்லாம் பிறந்திருக்கின்றோம், சங்கடத்துல இருக்கின்றோம் இல்லையா? அது எல்லாமே வந்து த ரியாக்ஷன்ஸ் ஆஃப் த பாஸ்ட் மிஸ்டீட்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம வரக்கூடிய சாப்டர்ஸ்ல வந்து படிக்கத்தான் போகின்றோம். ரியாக்ஷன் என்றால் பாவத்தின் விளைவுகள். அந்த பாவத்தின் விளைவுகளிலிருந்து நம்மள வந்து பகவான் வந்து ரட்சிக்கின்றார் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம நைவி சந்தீஹி பாப்பானி பூர்வ ஜென்ம கிருதானிச்சா. பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம பலனை கூட நம்ம வந்து அந்த பாவத்திலிருந்து கூட நாம வந்து விலக்கப்படுகின்றோம். அவ்வளவு மேன்மையானது இந்த பகவத்கீதை. பகவத்கீதையை வந்து நாம ஸ்ரத்தையோடையும் நம்பிக்கையோடையும், நம்பிக்கை முதன்மை, அதுதான் ஹையஸ்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து வந்திருக்கின்ற அந்த நம்பிக்கை மனசுல வரணும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரணும். அப்பொழுதுதான் இதை படிக்கும் பொழுது கூட நமக்கு உள்ளது உள்ளபடி பிரபுபாதர் சொல்லிட்டு போயிருக்கார், அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரும். மலா நிர்மோச்சனம் பும்சா ஜலஸ்நானம் தினே தினே சக்ருத் கீதாம்பசி ஸ்நானம் சம்சார மலநாசனம். அதாவது ஒன் மே கிளீன்ஸ் ஹிம்செல்ஃப் டெய்லி. நாம எல்லாரும் டெய்லி குளிக்காம வீட்டுல எந்த செயலும் நாம செய்ய மாட்டோம் இல்லையா? அதே மாதிரிதான் ஒன் டேக்ஸ் இஃப் யார் ஒருவர் பகவத்கீதை என்னும் இந்த புனித கங்கையில் வந்து அதாவது அந்த நதிஸ்தானத்தை போல வந்து கங்கை நதி ஸ்நானம் போல பகவத்கீதையில வந்து நம்ம படிச்சே அந்த ஸ்நானத்தை நாம மேற்கொண்டோம் என்றால் அவருடைய நம்ம காலையில குடிக்கிறது எதுக்கு? நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே கிளியர் பண்றதுக்கு தான் நம்ம வந்து குளிக்கிறோம் காலையில இல்லையா? அதே மாதிரி இந்த வாழ்க்கை, இந்த பூய் வாழ்க்கையில நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாமே வந்து நம்மிடம் இருந்து
விலக்கி விடுகின்றன. வேங்க்விஷ்ட் மறைந்து விடும் என்று அழகாக எடுத்துரைக்கிறது. சம்சார மல நாசனம்னு சொல்லிட்டார். மலா என்றால் அழுக்கு, அதாவது இந்த ஜீவனம் சம்சாரத்துல வந்து ஏற்படும். நாசனம் என்றால் அது எல்லாமே நம்மளை விட்டு தூரமாக விலக்கப்படுகின்றது. நாசனம் கீதா சுகீத கர்த்தவ்யா கிம்மன்யே சாஸ்திரவிஸ்தரே யா ஸ்வயம் பத்மநாபஸ்ய முகா பத்மாதினி ஸ்ருதா. அதாவது because Bhagavad Gita is spoken by the Supreme Personality of Godhead. பகவத்கீதை யாரால பேசப்பட்டது? அதாவது அந்த பரம்பொருளால் பேசப்பட்டது. எல்லாம் வல்ல இறைவனால் வந்து பேசப்பட்டது. One need not read any other Vedic literature. இல்லையா? இது ஒண்ணு வாசிச்சாலே போறோம். நம்ம 18 புராணங்கள் படிக்க வேண்டியதில்லை, இதிகாசங்களை பார்க்க வேண்டியதில்லை, எந்த வேதங்களையும் நம்ம வந்து படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் இது அனைத்து வேதங்களுடைய சாராம்சமாக விளங்குகின்றது. One need only attentively and regularly. அதாவது ரெகுலர்னாக்கா எப்படி நம்ம டெய்லி காலையில குளிச்சுட்டு ஒரு வீட்டுல வந்து பூஜை படத்துக்கு வந்து விளக்கேத்தி அதுக்கப்புறம் வீட்டுல சமைத்து எல்லாரும் வந்து உணவு உண்கின்றோமோ அதே மாதிரிதான் டெய்லியும் வந்து பகவத்கீதையை வந்து நாம அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஒரு 2 ஸ்லோகம் 4 ஸ்லோகம் இப்படியாவது நம்ம வந்து வாசிக்கணும். அட்டென்டிவ்லி, அதாவது எப்படி வாசிக்கணும்னா அதன் மீது நம்ம ஈர்ப்பு இருக்கணும், அதன் மீது போக்கஸ்டா நம்ம வந்து அதை வந்து என்ன சொல்லியிருக்கார் பகவான் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக நாம அதை வந்து வாசிக்கணும். சோ அவ்வாறு நம்ம வந்து வாசிக்கும் பொழுது ரீட் அண்ட், அதாவது கேட்கவும் செய்யணும், அதே மாதிரி படிக்கவும் செய்யணும். இந்த பிரசன்ட் ஏஜ் அப்படின்னாக்கா இந்த கலிகாலத்தில் பிரசன்ட் இப்ப என்ன நடக்கிறது? கலியுகம் தான். இந்த யுகத்துல பிரசன்ட் ஏஜ் என்றால் யுகம். இந்த யுகமே வந்து கலியுகம். பீப்புள் ஆர் அப்சர்வ்ட் இன் முண்டேன் ஆக்டிவிட்டிஸ். நாம் எல்லாருமே வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த புவி வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய வாழ்நிலையில தான் நம்மள நாம வந்து ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். So that it is not possible for them to read all Vedic literatures. எல்லா வேதங்களையும் நம்மளால படிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. எல்லையற்றது அந்த வேதங்கள் எல்லாமே. வேதவியாசர் எத்தனையோ எழுதி வச்சுட்டு போயிருக்கு. ஸ்ருதி ஸ்மிருதின்னு சொல்றோம், 2 விதமான கேட்டகரிஸ். அதுல நம்ம வந்து வேதங்கள் எல்லாமே வருகின்றது, உபநிஷத்துகள் வருகிறது, புராணங்கள் வருகின்றது, இதிகாசங்கள் வருகின்றது. இத்தனையுமே நம்ம வந்து பார்த்துட்டே வரோம். ஆனால் எல்லா வேதங்களையும் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. This one book, Bhagavad-gita, will suffice. இது ஒன்றே போதும். Because it is the essence of all Vedic literature. அதாவது அனைத்து வேதங்களுடைய சாராம்சமும் இந்த பகவத்கீதையில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. And especially it is spoken by the Supreme Personality of Godhead. அதாவது கடவுளின் உயர்ந்த ஆளுமையால் பேசப்பட்டது. அப்படின்னா பகவானால் பேசப்பட்டது, அந்த பரம்பொருளால் பேசப்பட்டது. இதற்கு மேற்பட்டு வேற எந்த ஆத்தன்டிகேஷனும் நமக்கு தேவையில்லை, இல்ல அங்கீகாரமே தேவையில்லை. அவர் பேசினாலே அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையா? எவ்வாறு ஒரு தாய் இவர்தான் தகப்பன் என்று குழந்தைக்கு சொல்லும் பொழுது அந்த குழந்தை வந்து எந்த ஒரு டவுட்டே இல்லாம எஸ் இவர் நம்ம அப்பான்னு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்குமோ, அதே மாதிரிதான் இந்த வரக்கூடிய எல்லா ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாமே வந்து பகவானிடத்திலிருந்து தோன்றியதுதான். வேதங்கள் எல்லாமே அதுல எந்த விதமான தவறுகளுமே இருக்காது. அப்படிங்கிற அந்த தினமான அந்த நம்பிக்கை வந்து நமக்கு இருக்கணும். பாரதாம்ருதா சர்வஸ்வம் விஷ்ணுர்வக்த்ராத்விநிஸ்ருதம் கீதா கங்கோதகம் பீத்வா புனர்ஜன்ம நாவித்யதே. அதாவது இதுல கீதா அமிர்தம், அத பாரதாமிருத சர்வஸ்வம், அதாவது by drinking the Ganges water of Gita. அதாவது இந்த பகவத்கீதையில வந்து நம்ம வாசிக்க கூடிய அந்த ஸ்லோகங்கள் அத வந்து தெரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்கிறது எல்லாமே வந்து எவ்வாறு கங்கை நீரை வந்து பருகுகின்றோமோ அதை போன்று இந்த ஓமையோடு சொல்லப்பட்டிருக்கின்றது. த டிவைன் குவின்டெசன்ஸ் அப்படின்னாக்கா தெய்வீகமான சாராம்சத்தை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறோம், இல்லையா? அனைத்து வேதங்களுடைய சாராம்சம் இந்த பகவத்கீதையில இருக்கு. அது எப்படிப்பட்ட மகத்துவம் பொருந்தியது? தெய்வீகமானது. இது மகாபாரதத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்ம பருவத்துலதான் வந்து யுத்த காண்டத்துலதான் இந்த பகவத்கீதை வந்து பேசப்பட்டது, இல்லையா? எமினேட்டிங் ஃப்ரம் த ஹோலி லோட்டஸ் மவுத் ஆஃப் த மகாவிஷ்ணு. அதாவது விஷ்ணு, நாராயணா, கிருஷ்ணா எல்லாருமே ஒரு போலதான் அப்படிங்கிற அந்த விரிவங்கங்களை வந்து நம்ம 8வது அத்தியாயத்துல படிக்கும் பொழுது நம்ம
புரிந்து கொள்வோம். சோ அவருடைய தாமரை இதழ்கள், அதாவது இந்த திருவாயிலிருந்து வரக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து நமக்கு இன்னும் கேட்கணும்னு தோணும் இல்லையா? அமிர்தம் போன்றது ஆக்சுவலி. ஒன் வில் நெவர் டேக் ரீபர்த் இன் த மெட்டீரியல் வேர்ல்ட் அகெயின். அதை நம்ம அது கங்கை நீரை பருகுவது போல இந்த கீதையினுடைய சாராம்சத்தை நாம வந்து ஸ்வீகரித்தால் நாம வந்து இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த இன் அதர் வேர்ட்ஸ், பை டிவோஷனலி ரிசைட்டிங் த கீதா, அதாவது பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் பகவத்கீதையை யார் ஒருத்தர் வாசிக்கிறாங்களோ அவர்கள் பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை என்பது உண்டு. இட் இஸ் டெர்மினேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா புனர் ஜென்மனா வீத்தியத்தே, இன்னொரு புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் இல்லையா? நாம அதுலதான் சுத்திக்கிட்டே இருக்கோம். இப்ப பிறக்கின்றோம், வாழ்கின்றோம், மடிகின்றோம், மீண்டும் பிறவி எடுக்கின்றோம், வாழ்கின்றோம், மடிகின்றோம். எல்லா உயிர் வாழிகளுமே இந்த நிலைதான் இந்த பிரபஞ்சத்தில். நித்தியமற்ற உலகம் இது. இங்கே நித்தியமற்ற வாழ்க்கை அப்படிங்கறது வந்து நாம வரக்கூடிய அத்தியாயங்கள்ல பார்க்க போகின்றோம். ஆனா இந்த பகவத்கீதையை வந்து நாம வந்து பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் கேட்பதாலும் வாசிப்பதாலும் அதை நல்லா படிக்கிறதுனாலும் புரிஞ்சு கொள்வதனாலும் நம்ம வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்முறையில் வந்து நம்மளால அமைத்து கொள்ள முடியும். எல்லாருமே சங்கடங்களில் தான் உழண்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த சங்கடத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய திறன், சங்கடத்தை சங்கடமாக பாவிக்காத தன்மை, இது எல்லாவற்றையுமே நம்ம அந்த பக்குவ நிலைக்கு செல்லணும்னா பகவத்கீதையை வந்து நாம பக்தியோட வாசிக்கணும். அவ்வாறு வாசிக்கும் பொழுது நமக்கு பிறப்பு இறப்பு என்னும் சக்கரத்திலிருந்து நமக்கு மோட்சமும் கிடைக்கின்றது. சர்வோபனிஷதோ காவோ துக்தா கோபாலநந்தனா பார்த்தோ வத்ஸ சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மஹாத். அதாவது என்ன சொல்லியிருக்காரு நம்ம ஆதிசங்கராச்சாரியர்? சர்வோ உபனிஷத காவோ, அதாவது இங்கே ஓமை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்து உபனிஷத்களுமே அனைத்து வேதங்களுமே வந்து ஒரு பசுவுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பசுவிடமிருந்து நமக்கு என்ன கிடைக்கின்றது? பால் கிடைக்கின்றது. அந்த பால் என்பதுதான் இந்த கீதையினுடைய சாராம்சமும் அல்லது அனைத்து வேதங்களுடைய சாராம்சத்துக்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த பாலை கறப்பவர் யார் என்றால், எப்படி பால்காரன் வந்து பசுமாடிடத்துல வந்து பால் கறக்கின்றானோ அதே மாதிரி அமுதம் போன்ற இந்த சாராம்சத்தை வந்து நமக்கு வாடி வழங்க போகின்றவர் அந்த பரம்பொருள், அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆவார். நந்தனுடைய மகன் அர்ஜுனன் வந்து இப்போ அந்த அமிர்தம் போன்ற அந்த பாலை வந்து பருக போகின்றான். கீதையினுடைய சாராம்சத்தை வந்து அவன் ஸ்வீகரிக்க போகின்றான். நாம கூட இந்த 18 நாட்களும் வந்து பகவத்கீதை சாராம்சத்தை வந்து ஓவராலா ஹை லெவல்ல நாம வந்து புரிந்து கொள்ள போகின்றோம். சோ த பியூட்டிஃபுல் நெக்டர் ஆஃப் த கீதா இஸ் த மில்க். அதாவது அந்த பால் என்பது கீதைக்கு வந்து கீதை என்ன சொல்றது இல்லையா? அமிர்தம் போன்று இருக்கக்கூடிய அந்த சாராம்சம் தான் வந்து அந்த பாலுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. The fortunate devotees are the fine theistic intellect are the drinkers and enjoyers of the milk. அதாவது நாம் எல்லாருமே வந்து அதிர்ஷ்டசாலிகள், பக்தர்களாக இதை கேட்பதற்கு. தீசிஸ்டனாக்கா ஆத்திகவாதிகள், ஏத்திஸ்டனாக்கா நாத்திகவாதிகள். இதை நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நிறைய இடங்கள்ல பார்ப்போம். அதனால இதை வந்து ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஆத்திகம் என்றால் அட்லீஸ்ட் சனாதன தர்மத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. அவர்களுக்கு அத்தகைய இதுல வந்து அவங்களுடைய புத்தியை வந்து அவங்களால உபயோகப்படுத்த முடியும். அப்படிப்பட்டவர்கள் வந்து இந்த அமிர்தத்தை வந்து பருக போகின்றார்கள், அதனால சுகிக்கவும் போகிறார்கள் என்பது இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. துக்தம் கீதாமிருதம் மஹாத் ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்ர கீதம் ஏகோ தேவோ தேவகி புத்ர ஏவா ஏகோ மந்த்ரஸ்தஸ்ய நாமானி யானி கர்மாபீகம் தஸ்ய தேவஸ்ய சேவா. இந்த லாஸ்ட் ஸ்லோகத்தை நாம வந்து அழகா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ அதாவது நம்ம பிலாசபிஸ் எல்லாம் படிப்போம், தத்துவங்களை பற்றி படிப்போம், சம்பிரதாயங்களை பற்றி படிப்போம் இல்லையா? சம்பிரதாயங்கள் படிக்கும் பொழுது அத்வைதம், துவைதம், அதுக்கப்புறம் வந்து விசிஷ்டாத்வைதம், இப்படி எல்லாவற்றையுமே நம்ம வந்து தெரிந்து கொள்ள போகிறோம் 4வது அத்தியாயத்துல.
அப்ப நம்ம வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கணும். தேர் இஸ் நோ நீட். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய ஒரே புனிதமான ஒரு வேதம் எது என்றால் இந்த இந்த பகவத்கீதை, தெய்வீகமான இந்த பகவத்கீதை. யாரால் அது வந்து சொல்லப்பட்டது, அதாவது பாடப்பட்டது என்றால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் வந்து அந்த பரம்பொருளால் வந்து இதை சொல்லப்பட்டது. சோ அதுதான் ஏகே சாஸ்திரம், ஒரே சாஸ்திரம், தேவகி புத்திரன், அதாவது தேவகி புத்திரனா இருக்கக்கூடிய ஸ்ரீ அதாவது கிருஷ்ண பரமாத்மா சொன்ன இந்த பகவத்கீதை. ஏகோ தேவோ தேவகி புத்திர ஏவா, ஒரே ஒரு கடவுள் யார் என்றால் தேவகி புத்திர ஏவா, அதாவது தேவகியுனுடைய மைந்தனா இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. இதை யார் பாடினதே இந்த இந்த இதை வந்து ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் இல்லையா. அவருடைய தாயாரும் வந்து கிருஷ்ணருடைய பக்தை. அவருடைய மரணிக்கும் சமயத்துல வந்து கிருஷ்ணரை வந்து பார்க்கணும்னு அந்த இது சந்தர்ப்பத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது அந்த காட்சியை வந்து அவரால் வந்து முன்னிறுத்த முடிஞ்சது. இது நம்ம கூட படிச்சிருக்கோம் இல்லையா. ஏகோ மந்திரஸ்ய தஸ்ய நாமானி யானி, அதாவது நம்ம வந்து புனித நாமங்கள் வந்து அந்த பகவானுடைய நாமங்கள். ஒன்லி ஒன் மந்த்ரா எதுன்னா அந்த பரம்பொருளுடைய நாமங்கள் தான். அண்ட் ஒன்லி ஒன் பியூட்டி நமக்கு இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல வந்து இந்த இந்த லாஸ்ட் லைன் நம்ம எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். உயிர்வாழிகள் எதற்காக இங்கே பிறவி எடுத்தார்கள், நம்மளுடைய தலையாய கடமை என்ன அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதையும் வந்து அதுதான் சொல்ல போறது. இங்க நம்ம ஆதி சங்கராச்சாரியாரும் என்ன சொல்லியிருக்கார், அந்த பரம்பொருளுக்கு நாம சேவை புரிவதற்காக மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் நாம பிறந்திருக்கின்றோம். ஏனென்றால் பிறக்கும் பொழுது நாம நித்திய பக்தர்களாக தான் பிறந்தோம். பாகவதம்ல ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் பத்தி நாம் எல்லாருமே வந்து பக்தர்களாக பிறந்து நம்ம வந்து பக்திமான்களாகி, அதாவது முக்தி பெற்ற ஆத்மாக்களாகி பகவானிடத்தில் செல்வதற்கான மார்க்கம் இந்த டெம்பரவரி லொகேஷனுக்கு நம்மள அனுப்பிச்சிருக்கார். பக்குவம் அடையறதுக்காக தான் நாம் இங்க வந்திருக்கோம். நாம் எல்லாம் இங்க வரணும்ன்ற அந்த விருப்பம் ஏற்பட்டதுனாலதான் நாம் இங்க வந்திருக்கோம். சோ அந்த விருப்பத்தை நாம வந்து என்ன செய்யறோம், இங்க வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில வந்து ஈர்க்கப்பட்டு அதற்கு என்ன காரணம் என்பதையும் நாம இன்னைக்கு படிப்போம். சோ அத்தனையுமால நாம வந்து இங்கேயே வந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய செயல்களில் நாம ஈடுபட்டு விடுகின்றோம். ஆனா நம்மளுடைய கடமை என்ன என்பதையும் நாம மறந்து விடுகின்றோம். பகவானுக்கு நித்திய தொண்டு செய்வது ஒன்றே இந்த ஜீவனுடைய தலையாய கடமை. அதை முழுவதுமாகவே வந்து நாம மறந்து விடுகின்றோம். சோ ஒன்லி ஒன் டியூட்டி என்னன்னாக்கா நமக்கு வந்து பக்தி சேவை. யாருக்கு, அந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு இருக்கு வந்து அவருக்கு தான் நம்மளுடைய சேவையை வந்து நாம செய்யணும். சோ இதுதான் வந்து ஆதிசங்கராச்சாரியார் வந்து சொல்லி இருக்கிறதும். சோ பகவத்கீதையும் வந்து நமக்கு அதை தான் எடுத்துரைக்க போகின்றது. நீங்க அதை தான் நீங்களும் வாசிக்க போகின்றீர்கள். ஆக்சுவலி ஒரு நிமிஷம், சாரி. இன்னைக்கு கீதையினுடைய சாராம்சத்தை பற்றி நாம படிக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றிகள். இந்த செஷனுக்கு டைம் ஒதுக்கி நீங்க எல்லாருமே இந்த கிளாஸ்க்கு அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை எல்லாருமே நான் தாழ்மையோட அந்த நன்றி கலந்த வணக்கங்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். சோ நேத்தைய அத்தியாயம் நாம பார்த்தோம் இல்லையா. கிருஷ்ணா சொல்யூஷன் டு அர்ஜுனாஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது கிருஷ்ணருடைய சந்தேகங்களுக்கு வந்து அர்ஜுனுடைய சந்தேகங்களுக்கு கிருஷ்ணருடைய தீர்வுகள் ஆக்சுவலி. சோ இதுதான் நாம இங்க வந்து பார்க்க போகின்றோம். அர்ஜுனர் நேத்து என்னென்ன சொன்னார், அதாவது அவரை போர் புரிய மாட்டேன் என்பதற்கு என்னென்ன காரணங்கள் சொன்னார், அதுதான் வந்து முதன்மை அத்தியாயம். அவருக்கு அர்ஜுன விஷாத யோகம், அவருடைய மனசு வந்து சஞ்சலம் அடைந்திருக்கின்றது இல்லையா. அவருக்கு வந்து போர் புரியணும்ன்ற அந்த இன்ட்ரெஸ்ட் கூட அவருக்கு இல்லாம போயிற்று. ஏனென்றால் இரு தரப்பில் இருக்கக்கூடியவர்களும் தன் உறவினர்கள், தன்னுடைய நண்பர்கள், தன் பிள்ளைகள், மாமன்மார்கள், பாட்டனார், குருமார் எல்லாருமே இருக்கிறத பார்த்து அவருக்கு வந்து போர் புரியணும்ன்ற அந்த விருப்பமே இல்லாம போனது. அதுதான் ஃபர்ஸ்ட் காரணம், இரக்கம் இல்லையா. அந்த இரக்கத்திற்கு வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து 2ஆம் அத்தியாயத்தில் வந்து 16வது ஸ்லோகத்திலிருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும் கவர் பண்றார் ஞான யோகத்தின் மீது. அதாவது 3 விதமான யோகங்களை பற்றி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. யோகம் என்றால் என்ன, ஃபர்ஸ்ட் யோகான்னாக்கா நம்ம எல்லாருமே வந்து பிசிக்கல் எக்ஸசைஸ், அதாவது யோக பயிற்சி செய்யறோம் இல்லையா. அது வந்து அஷ்டாங்க யோகம், தட் இஸ் டிஃபரெண்ட். ஆனா யோகம் என்றால் மிச்சம் இருக்கக்கூடிய 3 வந்து கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம். இந்த 3 தான் வந்து இங்க யோகங்களாக 18 அத்தியாயங்கள். முதல் 6 கர்மம்,
ரெண்டாவது பக்தி, அதுக்கப்புறம் வந்து மூன்றாவது வந்து ஞானம். சோ இவ்வாறு இந்த 3 விதமான தலைப்புகளை தான் நாம வந்து படிக்க போகின்றோம். சோ முதல் காரணம், அர்ஜுனன் வந்து இரக்கத்தினால் வந்து அவன் வந்து போர் புரிய மாட்டேன் என்று சொல்கிறார். அதற்கு பகவான் கிருஷ்ணருடைய விளக்கங்கள் வந்து அழகாக கொடுக்கப்படுகின்றது 11வது ஸ்லோகத்திலிருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும். ரெண்டாவது வந்து காரணம் இன்பமின்மை. ஏனென்றால் போருடைய விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவை ஏற்படுத்தும் என்பதால் அழிவடைந்த அந்த சூழ்நிலையில நாம சுகிக்க முடியாது இல்லையா? நம்ம மனசு சஞ்சலம் அடையும். நாமளும் கருணை உள்ளவர்கள் தான் இல்லையா? ஒரு பக்தனாக இருப்பவனுக்கு கருணை என்பது கண்டிப்பா இருக்கும். சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையை அவன் வந்து சுகிக்க முடியாது என்பதை வந்து அவன் காரணமாக சொல்கின்றான். அதற்கு இவர், அதாவது நம்ம பகவான் வந்து என்ன சொல்றார், 31ல இருந்து 37 ஸ்லோகம், 31வது ஸ்லோகத்துல இருந்து 37வது ஸ்லோகம் வந்து, அதாவது கர்மயோகியாக நீ செயல்படு அப்படின்னு சொல்றாரு ஆக்சுவலி. அதாவது நீ வென்றால் அதனுடைய விளக்கங்கள் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதற்கு வந்து கர்மயோகத்தின் மீது விளக்கங்களை வழங்குகிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அதுக்கடுத்து பாவ விளைவுகள் ஏற்படும் என்ற அச்சம் இல்லையா? இத்தனை பெரிய அழிவை ஏற்படுத்தும் பொழுது அந்த பாவம் எல்லாம் நமக்கு தானே. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆக்ஷனுமே நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கும் இல்லையா? அது பாவமா இருந்தாலும் சரி, புண்ணியமா இருந்தாலும் சரி. அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறதுக்கு, நீ பக்தி சேவையில் பக்தியோட செய்யும் பொழுது, இது உன்னை கடமையாக ஏற்று நீ செய்யும் பொழுது உனக்கு பாவ விலைகள் வராதுன்ற விளக்கங்கள் எல்லாமே வந்து இங்க வந்து சொல்றார். இங்க வந்து ஞான யோகம், கர்மயோகம், பக்தி யோகம், இந்த மூன்றையுமே கலந்துதான் இந்த என்டையர் சாப்டரும் வந்து விளக்கப்படுகின்றது. 4வது குடும்ப பாரம்பரியம் அழிதல். அதற்கு வந்து நீயே ஒரு வர்ணசங்கரத்தை, இவர்கள் தர்மத்தை அறிந்தவர்கள், இவர்கள் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பு இவர்களால் வழங்கப்படும். அதனால வந்து வர்ணசங்கரத்தையும் தடுக்கலாம் என்ற விளக்க உரைகள் எல்லாமே இந்த ஸ்லோகங்கள்ல வந்து அழகாக எடுத்துரைக்கப்படுகின்றது. அடுத்து தீர்மானம் இன்மை, அதாவது இன்டிசிஷன் இல்லையா? அதாவது உறுதியான மனதோட எழுந்து நீ போர் புரிவாயாக அப்படின்னா, அர்ஜுனர் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நான் சன்னியாசி ஆயிடுறேன்றார். சன்னியாசி ஆயிட்டு நான் வந்து அவர்களால் வந்து நான் ஒன்று காட்டுக்கு செல்கின்றேன் என்றார். இல்லை என்றால் எதிரிகளால் வந்து நான் ஆயுதங்கள் எல்லாம் வந்து சமர்ப்பித்து விடுகின்றேன், அவர்களால் நான் கொல்லப்படுவதே சாலச் சிறந்தது, அவர்கள் வந்து அக்கிரமக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அவர்களால் மரணத்தை ஏற்றாலும் பரவாயில்லை என்ற அந்த சூழ்நிலைக்கு வருகிறார் அர்ஜுனர். சோ அதனால நீ எழுந்து, அதாவது சந்நியாசம் ஆவதை வந்து பகவான் எங்கேயுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. இதை நம்ம வந்து எல்லா இடங்களிலும் கூட நம்ம வந்து மகாபாரதத்துல செக் பண்ணலாம். பீஷ்மர் வந்து அவர் சந்நியாசத்தை ஏற்கொள்ளாமல் பிரம்மச்சரிய விரதத்தை பூணாமல் இருந்தால் கண்டிப்பாக அவர் அதாவது பந்தப்பட்டிருந்தால் திருமண வாழ்க்கையில் இருந்துதான் அவருடைய சந்ததிகள் வந்து இந்த அவங்களுடைய சந்திரகுல வம்சத்தை வந்து ஆண்டு இருப்பார்கள். இந்த மகாபாரதம் போரே வந்திருக்காது இல்லையா? தர்மத்தை அறிந்தவர் அவர். அதுக்கடுத்து இவர் பாண்டவர்களுடைய தந்தை, அவரும் வந்து கண்டினியூ ஆயிருந்தாலாவது, பாண்டுவாவது கண்டினியூ ஆயிருந்தாலும் இந்த தர்மம் என்பது நல்ல நிலைத்திருந்திருக்கும், மகாபாரத போரும் வந்திருக்காது. சோ அதே மாதிரி கர்ணன் கூட தர்மத்தை அறிந்தவன் தான், ஆனால் அவன் தர்மத்தின் தரப்பில் நின்று போர் புரியவில்லை. இவ்வாறாக தர்மம் அறிந்தவர்கள் அதே மாதிரி அந்த சூழ்நிலைகளை வந்து அவர்கள் வந்து தன்னுடைய கடமைகளை மாற்றிக்கொள்ளும் பொழுது, அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் அதுக்கு வந்து ஒரு பிரதிஜ்ஞை மாதிரி பண்ணிட்டு கடைசி வரைக்குமே வந்து அந்த வாழ்நாளை அவர்கள் எடுத்து செல்கிறார்களா, அதனால வரக்கூடிய விளைவுகள் தான் இதெல்லாமே. அதுதான் பகவான் சொல்வார், நீ இன்னர்ஷியான்னு சொல்லுவ, அதாவது செயலற்ற தன்மையை நீ என்னைக்குமே விரும்பக்கூடாது. சந்நியாசத்தை வந்து அவர் என்றைக்குமே வந்து ஏற்கவில்லை. கர்ம யோகியாக செயல்படு, கர்ம சந்நியாசத்தை அவர் ஏற்கவே இல்லை. யாரு? பகவான். இதற்கான விளக்கங்கள் எல்லாமே நாம் இப்போ பார்க்க போகிறோம். சோ யாராவது, அதாவது வாட் ஆர் த 5 reasons which Arjuna gave for not fighting, சாட்ல நீங்க போட முடிஞ்சா that will be well and good. ஒரு 1 or 2 அட்லீஸ்ட் போடுங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, அத வந்து நீங்க கண்டிப்பா போடணும். யாராவது 1 or 2 people போடுங்க, உங்களுக்கு புரிஞ்சது அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான். ஹரே கிருஷ்ணா. இந்த 5 தான் வந்து காரணங்கள். சோ அதாவது இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம் அழிதல், அதுக்கப்புறம் வந்து தீர்மானமின்மை. இந்த 5 தான் காரணங்கள் ஆக்சுவலி. இந்த அதாவது அர்ஜுனர் வந்து போர் புரியாதது போறதுக்கு கனெக்ஷன், ஃபர்ஸ்ட் சாப்டருக்கும் செகண்ட் சாப்டருக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் என்ன அப்படின்ட்டு பார்க்க போறோம் இல்லையா? போன சாப்டர்ல இருந்து கடைசியில என்ன ஆகுறதுனாக்கா, அர்ஜுனன் வந்து வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எரிந்து விட்டு அந்த ரதத்துல உட்கார்ந்துறான்.
அதை பார்த்து கொண்டிருந்த சஞ்சயன் வந்து எடுத்து வந்து அந்த விஷயத்தை வந்து யாருக்கு எடுத்துரைக்கின்றான்? திருதராஷ்டிரனுக்கு எடுத்துரைக்கின்றான். அவன் எடுத்துரைக்கிறது என்னன்னாக்கா, முந்தைய அத்தியாயத்தில் சஞ்சயன் அர்ஜுனரிடம் போரிட விரும்பவில்லை என்று கூறி முடித்தார் இல்லையா? பாண்டவர்கள் ராஜ்யத்தை துறந்து விடுவார்கள் என்று திருதராஷ்டிரன் வந்து மகிழ்ந்தார். ஏனென்றால் இவன் பாதி பலம் வந்து அர்ஜுனர். இங்க வந்து பாண்டவர்களே அதிகமாக போரில் வல்லமை உடையவர்கள் யார் என்றால் நம்ம பீமனும் சரி அர்ஜுனனும் சரி, இவங்க 2 பேர் மீதுதான் வந்து ஆதாரப்பட்டிருக்கிறதே. இதுல பாதி 50% பலம் போயிடுத்துன்னா இனி இருக்கக்கூடியது யாரு? ஒன்லி பீமன் மட்டும் தான் போர்ல இருக்கணும். அதனால வந்து அவனே விட்டுட்டான்னா பாண்டவர்கள் எல்லாருமே வந்து விட்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து திருதராஷ்டிரருக்கு இல்லையா? அதனால தன்னுடைய பிள்ளைகள் வந்து ராஜ்யத்தை ஆழ்வார்கள், போர்ல நம்ம பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆகாது, அவங்க எதுவுமே அழிந்து விட மாட்டார்கள், ஏனென்றால் தர்மமான இடத்துல போயிருக்காங்க. சோ அங்க அழிவு என்பது ஏற்படும் என்பது திருதராஷ்டிரனுக்கு தெரியும். சோ இவங்க விட்டு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம பிள்ளைகள் நல்லா வாழ்வாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்போட இருக்கின்றான். இந்த அத்தியாயத்துல என்ன பார்க்க போறோம்னாக்கா, தனது மகன்கள் ராஜ்யத்தை இழக்கக்கூடாது என்ற நம்பிக்கையோடு இருந்த திருதராஷ்டிரரை பார்த்த சஞ்சயன் கிருஷ்ணர் அர்ஜுனரை போரிட எவ்வாறு தூண்டுகின்றார் என்பதை விவரிக்க தொடங்குகின்றார். எஸ், 6வது ஸ்லோகம் நேத்து வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 6வது ஸ்லோகம் தான் முடிச்சோம், 2.6 இல்லையா? அந்த ஃபர்ஸ்ட் 6 ஸ்லோகங்கள்ல வந்து பகவான் வந்து அதாவது ஒரு டீச்சரா இருக்கிறவங்களுடைய குவாலிட்டி என்னன்னாக்கா, ஸ்டூடெண்ட்ஸை வந்து நல்வழிப்படுத்துறது தான் அவங்களுடைய குவாலிட்டியா இருக்கும் இல்லையா? சோ கண்டிப்பு மிக்கவர்கள் அந்த மாதிரிதான் இருப்பாங்க ஒரு குட் டீச்சர் இல்லையா? அதே மாதிரி நிலையில தான் இப்ப பகவானும் வந்து இருக்கின்றார். நீங்க மாஸ்டர், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அங்கே வந்து சீடனாக இருப்பது யார் என்றால் வந்து நம்ம அர்ஜுனர். 6 ஸ்லோகம் வரைக்குமே அவருடைய குழப்பம் எல்லாமே வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். முதல் ஸ்லோகத்துல வந்து பகவான் எடுத்துரைப்பார், நீ வந்து எதற்காக இவ்வளவு வருத்தப்படுகின்றாய்? நீ வந்து ஒரு ஞானமுள்ளவன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இங்க நடக்கக்கூடிய அழிவை கண்டு நீ வந்து எதற்கு வருத்தப்படுகின்றாய்? போர் புரிய வேண்டியது உன்னுடைய கடமை, போர் வீரன் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல நீ ஏன் வந்து இதுக்கு வருத்தப்படணும்? இது எவ்வாறு இருக்கின்றது என்றால், அதாவது நீந்த தெரியாத ஒரு மனிதன் வந்து என்னது நீச்சல் அடிக்க போகும் பொழுது தண்ணியில அடிச்சுட்டு போனாக்கா அவனை காப்பாத்தணும்னு நினைச்சு நம்ம வந்து சட்டைய புடிச்சு நம்ம இழுத்தோம்னு வச்சுக்கோயேன், அவனை வந்து காப்பாத்த முடியுமா நம்மளால? கண்டிப்பா முடியாது. சட்டை மட்டும்தான் தனியா வரும். அந்த மாதிரி இருக்கு நீ போர் புரிய மாட்டேன் என்று சொல்வது என்பதை அந்த ஓமையோட பிரபுபாதர் அழகாக விளக்கியிருக்கின்றார் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல. 2ஆம் ஸ்லோகத்துல வந்து நாம வந்து பகவானுடைய உயர்ந்த ஆளுமை பற்றி நாம பார்க்க போகின்றோம் இல்லையா? அர்ஜுனா வாஸ் ஆஸ்க்டு டு ஃபைட் வித் ஹிஸ் ஓன் குரு. எதிர்த்தரப்புல இருக்கிறவர் அவருடைய குரு, அவருடைய தாத்தா எல்லாருமே இல்லையா? So as anybody in history has made sacrifice like that, யாராவது இந்த மாதிரியான ஒரு தியாகத்தை செய்தது உண்டா என்பதை நீங்க இந்த இதுல போடலாம், சாட்ல போடுங்க. ஐ திங்க் அன்மியூட் பண்ணிருக்கீங்க யாரோ, பாலாஜி பிரபு ஒரு வாட்டி மியூட் பண்ணிடுங்க. யாராவது உங்களுக்கு அர்ஜுனன் தன்னுடைய சொந்த குரு மற்றும் பாட்டனாருடன் போரிடும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டார் இல்லையா? வரலாற்றில் இது போன்ற தியாகம் யாராவது செய்தது உண்டா அப்படிங்கிறது உங்களுக்கு யாராவது ஞாபகம் வருதா? இருந்தா நீங்க இந்த சாட்ல போடலாம். எஸ், குடும்பம் மீது உள்ள பாசம். எஸ், வெரி நைஸ். எல்லாருமே மனக்கலக்கம், குடும்பம். எஸ், தேங்க்யூ போன இதுக்கு ஆன்சர் பண்ணதுக்கு. வரலாற்றில் இது போன்ற தியாகம் யாராவது செய்தது உண்டா? ஹரே கிருஷ்ணா. நான் மியூட் பண்ணிட்டேன். நான் எல்லாருமே மியூட் பண்ணிடுறேன், அப்புறமா அன்மியூட் பண்றேன். யாருக்காவது பேசணும்னா கையை உயர்த்துங்கள். ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, ரெக்கார்டிங்ல வந்து டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ கிருஷ்ணருக்காக செய்யப்பட்ட தியாகங்கள் எக்ஸாம்பிள்ஸ் பாத்தீங்கன்னாக்க பிரகலாத் மகாராஜ் இல்லையா? ஹிரண்யகசிபு வந்து அவருக்கு வந்து தொந்தரவுகள் செய்தார், அவரை கொல்லணும்னு எத்தனையோ யானை விட்டு எல்லாமே செய்தார். ஆனா அவர் வந்து பகவானுடைய கருணையால் என்றைக்குமே அந்த அழிவை ஏற்படுது. அவரை வந்து எல்லா விதமான சங்கடங்களிலிருந்து வெளியே வந்தார் இல்லையா? ஹரியாஷ்வாஷ் மற்றும் பகுலாஷ்வாஷ் 4 குமாரர்கள் பற்றி நம்ம படிப்போம். சனதா பிரம்மருடைய பிள்ளைகள் பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல. மூத்த சகோதரர் இளைய சகோதரர் யாருன்னாக்கா ராவணன் மற்றும் அதுக்கப்புறம் விபீஷணன். சோ இவங்களையும் நம்ம பார்த்திருக்கோம். குரு புரவலர், அதாவது சுக்கராச்சாரியார், பலி மகாராஜ் இல்லையா? பலி மகாராஜ் வந்து 3வது அடி வந்து 3 அடி நிலம் கேட்டார் இல்லையா? வாமன அவதாரத்துல வந்து 3வது அடி வந்து தன்னுடைய தலையை தான் கொடுத்தார் பலி மகாராஜ். அவருடைய
குரு சுக்கராச்சாரியார் சொன்னார், வந்திருப்பவர் வந்து சிறு பையன் கிடையாது, அதை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கூட கேட்காம அவர் வந்து 3வது பாதத்தை வந்து தன் தலை மீது அதுதான் உங்களுக்கு ஸ்தலம்னு கொடுத்த போது அவரும் வந்து கீழ் உலகத்திற்கு தள்ளப்பட்டார். கணவன் மணி யாக்ஞி பிராமண மனைவி. சோ இதுவும் ஒரு எக்ஸாம்பிள்ஸ். அப்புறம் குடும்பம் மனிதன், இதெல்லாமே எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம வந்து பார்க்கின்றோம். சைத்தன்ய மகாபிரபு அவர் வந்து திருமணமாகி அவர் வந்து மனைவியை வந்து சந்நியாசம் வாங்கிக்கிறார். 24 வயதிலே வந்து அவருடைய திருமணம் நடந்து அவர் சந்நியாசத்தை வாங்கி கொள்கின்றார். லக்ஷ்மணன் பாத்தீங்கன்னாக்க எப்பொழுதுமே சதா ராமனோடு இருக்கக்கூடியது இல்லையா? இது எல்லாமே தியாகங்கள் தான். பிரபுபாதர் வந்து அவருடைய வாழ்க்கையில வந்து நிறைய தியாகங்கள் செய்திருக்கின்றார். நமக்கு எல்லாமே இன்றைக்கு உட்கார்ந்து இந்த பிளாட்ஃபார்ம்ல இதெல்லாம் வாசிக்கிறோம் என்றால் அவருடைய தியாகத்தினுடைய விளைவுகள் தான் நாம் எல்லாருமே இங்க பார்த்துட்டு இருக்கிறது. சோ இத்தனையுமே வந்து நம்ம எக்ஸாம்பிள்ஸ், சின்னதா ஒரு எக்ஸாம்பிள். அர்ஜுனனை போல இவர்கள் எல்லாரும் கூட தியாகங்கள் அதாவது பத்தி நம்ம பேசியிருக்கோம். ஓவர்வியூ ஆஃப் த செகண்ட் சாப்டர். இப்போ வந்து அர்ஜுனன் வந்து இன்டிசிஷன்லயே இருக்கான் டில், அதாவது 6வது ஸ்லோகம் வரைக்குமே இன்டிசிஷன். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல உடைய கான்செப்ட் நான் உங்களுக்கு இப்ப ஆல்ரெடி சொன்னேன். 2வது ஸ்லோகத்துல வந்து நம்ம அதற்கான விளக்கம் வந்து பின்னாடி வரும். அந்த ஸ்லோகம் வரும்பொழுதே நம்ம வந்து பாத்திரலாம். இந்த அர்ஜுனனுடைய இருமனம் வந்து 2.10 ஸ்லோகம் வரைக்குமே கண்டினியூ ஆகுது. சோ ஆத்மானா என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இங்க வந்து விளக்க போகின்றார். இப்ப அதாவது ஞான யோகத்தை பற்றி அந்த பேசிஸ்ல வந்து சாங்கிய யோகத்தை நாம இங்க பார்க்க போகின்றோம். 2.11 இருந்து 30th ஸ்லோகம் வரைக்கும் உடல் மற்றும் ஆன்மாவை பற்றிய அறிவு நாம இங்க பகவான் எடுத்துரைக்க போகின்றார். நீ வந்து உடலுக்காக நீ வருத்தப்படக்கூடாது. நீ யார் அப்படின்னா, நீ யார், இந்த உடல் அல்ல, நீ ஒரு ஆன்மா என்பதை வந்து எடுத்துரைக்கக்கூடிய பதங்கள் வந்து இதுல வருது. அடுத்து பர்ஃபார்மிங் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், வர்ணாசிரம தர்மத்தை பற்றி நேத்து உங்களுக்கு எடுத்து சொன்னேன். வர்ணாசிரம தர்மம் தான் இப்பொழுது சனாதன தர்மமாக நாம கேட்டு இருக்கோம். சோ பர்ஃபார்மிங் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், ஒருவருக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இல்லையா? தாய் தந்தையாக நமக்கு இருக்கக்கூடிய கடமைகள், ஒரு மகனாக நமக்கு இருக்கக்கூடிய கடமைகள், ஒரு மாணவனாக நமக்கு இருக்க கடமைகள், ஒரு இடத்துல வேலை செய்யும் பொழுது எந்த எந்த மேனேஜ்மெண்ட் ரோல்ல இருக்குமா, அதாவது ஆளும் தன்மையில இருக்குமா, இல்லை வந்து நாம சேவகம் செய்யக்கூடிய தன்மையில இருக்கிறோமா, சூத்ரனாக இருக்கோமா, இல்ல சத்திரியனாக இருக்கின்றோமா, இல்ல வைசியனாக இருக்கின்றோமா, இல்ல ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டியில நம்ம வந்து செயல்பாடுகளை நம்முடைய ஜாப் அப்படி இருக்கா, அதை பொறுத்து அது எல்லாமே நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் இல்லையா? சோ பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுதல். இப்போ அர்ஜுனன் வந்து ஒரு சத்திரியன் என்பவன் அவனுடைய தலையாய கடமை என்ன? போர் புரியுதல் இல்லையா? சோ ஒருவன் தனக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் செய்யும் பொழுது அதனால் வரக்கூடிய பாவங்களுக்கு எப்பொழுதுமே பந்தப்படுவதில்லை என்பதை பற்றி விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து நாம் இங்கே பார்க்க போகின்றோம். அடுத்து நிஷ்காம கர்மயோகத்தில் நீ செயல்படு. அதாவது கர்மயோகத்தினுடைய there are 2 types, 2 வகையான கர்மயோகங்கள். சோ அதாவது சகாம கர்மயோகம் மற்றும் நிஷ்காம கர்மயோகம். சோ நிஷ்காம என்றால் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி அனைத்தும் பகவான், எல்லாவற்றையுமே வந்து பகவானுக்காக செய்கின்றேன் என்று செய்யக்கூடியதுதான் வந்து நிஷ்காமம். சோ சகாம என்பதும் வந்து ஒரு நல்ல கர்மம் தான். ஆனா அனைத்துமே வந்து நாம பலன்களை வந்து பகவானுக்கு வழங்கி விட மாட்டோம். நமக்குன்னு சில எல்லாமே வச்சிருந்து மீதம் இருப்பது மட்டும்தான் நம்ம செய்வோம். அது சகாமத்துல வரும். அதை பத்தி டீட்டெயிலா நாளைய அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். குவாலிட்டிஸ் ஆஃப் த லிபரேட்டட் சோல். அப்போ இவர் சொல்வார், இந்த மாதிரி சமநோக்கு இருக்கக்கூடிய, அதாவது ஸ்திரமான புத்தியுடைய மனிதரை பற்றி இந்த ஒருத்தர் வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், அவருக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் பக்குவமாக செய்தல், நிஷ்காம கர்மயோகத்தில் செய்தல், ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு செய்தல், பக்தியோடு செய்தல், இத்தனை இதுலயுமே செய்யறதுக்கு வந்து அந்த ஆன்மா வந்து எவ்வாறு பக்குவ நிலையை அடைகின்றது அப்படிங்கிறது வந்து இத்தனை ஸ்லோகத்துல இருந்து நம்ம புரிந்து கொள்ள போகின்றோம். அவ்வாறு பக்குவப்பட்ட அந்த ஆன்மா, அதாவது வைஸ்லி பர்சன் அப்படிப்பட்டவர் வந்து தீரா அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்துல. அவருடைய குவாலிட்டிஸ், அவருடைய சுபாவம் எப்படி இருக்கும், அவருடைய நடத்தை பேச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கறது வந்து கேட்கின்றார் அர்ஜுனர். அதை பற்றி விளக்கக்கூடிய விடுதலை அடைந்த ஆத்மாவுடைய பண்புகளை பற்றி விளக்குறது தான் 54வது ஸ்லோகத்துல இருந்து 72வது ஸ்லோகம் வரைக்கும் நாம பார்க்க போகின்றது. சோ இந்த சாப்டர்ல வந்து நிறைய ஸ்லோகங்கள் நம்ம வந்து கவர் பண்ண மாட்டோம். ஆனா இந்த ஃப்ளோ மட்டும் நான் எக்ஸ்பிளனேஷன்ல உங்களுக்கு நல்லா கவர் பண்ணிடுவேன். நீங்க உட்கார்ந்து படிக்கணும். அட்வான்ஸ் லெவல்ல வரும்போது எல்லா ஸ்லோகத்தையுமே நம்ம வந்து பார்ப்போம், ஒரு ஸ்லோகம் விடாம. அதனால நீங்க எல்லாருமே இந்த அட்வான்ஸ் லெவல் லிங்க் வரும்பொழுது நீங்க எல்லாரும் என்ரோல் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ரொம்ப முக்கியமானது. அதுக்கான வாரத்துல 2 நாள் கிளாஸ் நடக்கும்.
ஸோ அது ஈவினிங் டைம்ல தான் நடக்கும். அதனால வந்து நீங்க அதுக்கு என்ரோல் பண்ணிட்டு ஒவ்வொரு வாரம் வந்து ஒவ்வொரு அத்தியாயத்தை பற்றி 2 நாட்கள் வந்து விளக்கப்படும். அதனால நீங்க அதில் அட்டன் பண்ணி நீங்க வந்து இன்னும் டீட்டெயிலா படிக்கலாம். ஸோ இப்போ அந்த 2வது ஸ்லோகத்துல வந்து பகவானை பற்றி அவர் என்ன சொல்கின்றார் என்றால், பகவானை பற்றியான நிலை, அவருடைய நிலைகளை பற்றி நாம் இப்ப பார்க்க போகின்றோம். இதுக்கு பின்னாடி ஒரு நிமிஷம். எஸ், இத பார்க்கலாம். இத முடிச்சிட்டு நம்ம அங்க போலாம். பகவான் கிருஷ்ணர் பேசும்போதெல்லாம் பகவத்கீதை கூறுகிறது ஸ்ரீ பகவான் உவாச்ச. ஏன் கிருஷ்ணா உவாச்சா இல்லை என்று நாம வந்து யாராவது இந்த ஜூம் சாட்ல வந்து ரிப்ளை பண்ண முடியுமா? சோ எதற்கு வந்து பகவான் அப்படின்ற ஒரு எல்லா இடத்துலயுமே அர்ஜுன உவாச்ச, பகவான் உவாச்ச அப்படிதான் வரும் பகவத்கீதையில. சோ இங்கே பகவான் என்று ஏன் அட்ரஸ் செய்கிறார்கள், எதற்காக அந்த பெயரில் வந்து சொல்கிறார்கள்? ஏன் கிருஷ்ண உவாச்ச அப்படின்னு சொல்லல இல்லையா? பிரம்ம உவாச்ச இந்த மாதிரி எல்லாம் கூட நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? ஏன் கிருஷ்ணா உவாச்ச அப்படின்னு சொல்லாம பகவானு உவாச்ச அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வை இட் இஸ்? யாருக்காவது தெரிந்தால் இந்த சாட்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை போடுங்க. அது தவறா கூட இருக்கலாம், ஆனா வந்து நீங்க வந்து கண்டிப்பா போடலாம். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் போட்டுருங்க. எல்லாரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு என்ன புரியுது? வை த லார்ட் இஸ் அட்ரஸ்ட் as, எதற்காக கிருஷ்ணரை வந்து நாம வந்து இங்க பகவான் அப்படின்ட்டு வந்து இங்க இந்த பகவத்கீதையில வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது? எதற்காக பகவான் என்ற அந்த நிலையில வந்து அவருக்கு வந்து வை இட் ஹஸ் பீன் அட்ரஸ்ட், இந்த மாதிரி அவரை பகவான் என்ற பெயரில் எதற்காக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது? யாருக்காவது தெரிந்தால் பரம்பொருள். எஸ், ஓகே, ஒன் ஆன்சர். எஸ், சுப்ரீம் அத்தாரிட்டி இஸ் த நித்தியமானவர். எஸ் எஸ், மஞ்சுளா மாதாஜி. எஸ், பரம புருஷர். ஓகே, கரெக்ட் கரெக்ட். இஸ் த ஹையஸ்ட் அத்தாரிட்டி இல்லையா? ஸோ தேங்க்யூ மாதாஜி. ஸோ எவ்வாறு எஸ் கடவுளாக நினைப்பதால், ஓகே, நிறைய கடவுள் இருக்காங்கல்ல மாதாஜி. ஸோ நம்ம நிறைய கடவுளை வணங்குறோம் நம்ம இல்லையா? சிவனை வணங்குறோம், அப்புறம் வந்து அதாவது பகவானே வந்து நிறைய இதுல வந்து கிருஷ்ணர் ஹியூமன் பீயிங். ஸோ கிருஷ்ணர் ஹியூமன் பீயிங் கிடையாது மாதாஜி, மனித வடிவில் வந்தார், அவ்வளவுதான். மனிதன் கிடையாது, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹியூமன் பீயிங் கிடையாது, மனித வடிவில் நமக்கு தோன்றுகிறார். யுகந்தோறும் தோன்றுவேன் என்று 4th சாப்டர்ல சொல்கின்றார். அப்போ நம்ம அதை பத்தி பாதிக்கலாம். ஓகே, ஸோ டியூ டு த டைம் கன்ஸ்ட்ரெயின்ட்னால நான் நிறைய டைம் எடுத்துக்கல. இப்போ ஐ வில் கோ டு த சாப்டருக்கு. ஸோ இந்த 3 நிலைகளை பற்றி பார்க்கும் பொழுது நம்ம வந்து எதற்காக அவரை வந்து இந்த பகவான் என்று எதற்காக சொல்கின்றார் என்றால், நீங்க வானமும் ஒரு இடத்துல வந்து எங்கேயோ மர்ஜாகிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? இந்த ஒரு பெரிய இதுல இருந்து நம்ம பார்க்கும் தொலைநோக்கோட பார்க்கும் பொழுது நமக்கு அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நமக்கு தெரியாது. அதே போன்றுதான் நம்ம ஞானத்தை, அந்த பரம்பொருளை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் நம்மளுடைய ஞானத்தினுடைய அளவை வச்சுதான் நம்ம வந்து பார்க்கின்றோம். இப்ப பகவான் வந்து சக்தி ரூபம் மட்டும்தான், ஆற்றல், வெறும் ஆற்றல் மட்டும்தான் நினைக்கும் பொழுது அது வந்து சூரியனுடைய ஒளி பிரகாசம் எல்லா இடங்கள், ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வந்து பரப்புகின்றது இல்லையா கதிர்களை. சோ அந்த வெப்பமும் சரி, அந்த வெளிச்சமும் சரி, இரண்டுமே அட் அ டைம் நம்மளால வந்து ஃபீல் பண்ண முடியறது இல்லையா? அதற்கு ஒப்பாகத்தான் அவருடைய ஆற்றலை வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அப்சல்யூட் ட்ரூத், அப்சல்யூட் பிரம்மன் என்று சொல்வார். பூரணத்தினுடைய, அதாவது உண்மை அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் பிரம்ம நிலை. 2வது வந்து சூரிய வட்டத்தை நம்மளால வந்து பார்க்க முடியும் இல்லையா? சோ இந்த தூரமா இந்த ஒரு பிக்டோரியல் இது ஒரு அனாலஜி தான், ஒரு கம்பேரிஷன். நம்ம இந்த லோகத்துல இருக்கக்கூடிய வஸ்துக்களை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி சொன்னாதான் நமக்கு புரிய வரும் இல்லையா? சாரி, அன்மியூட் பண்ணி லலிதா கண்ணன் மாதாஜி கொஞ்சம் மியூட்ல வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல போயிடுங்க மாதாஜி, நான் சொல்லும் போது மட்டும். சோ இந்த ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல ஒரு கிளி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுமா? கண்டிப்பா இந்த திருஷ்டியில வந்து நம்மளால பார்க்க முடியாது. ஒரு தொலை தூரமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மரம் இருக்கிறதே நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா அதுலயும் ஒரு மரத்துல ஒரு கிளி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுமா? முடியாது. அதே போலதான் ஞானத்தினுடைய இது கூட வந்து நம்ம வந்து ஒவ்வொரு உயிர் வாழியும் அவர்கள் புரிதல் இல்லையா, எவ்வாறு பகவானை அவர்கள் உணர்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்துல பார்க்கும் பொழுது, ஒருத்தர் வந்து பகவான் வந்து தோன்றாத அருவம், அவர் எல்லா இடங்களிலுமே நீக்கமர
நிறைந்திருக்கின்றார், எல்லையற்றவர் அப்படின்னு அவர்களுடைய உணர்தல் வரும்பொழுது அதுதான் பேஸ் லெவல். அது வந்து எவ்வாறு சூரியன் வந்து ஒளிக்கதிர்கள் எல்லா இடத்திலையும் பரப்புகின்றானோ அதற்கு வந்து ஓமையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது நிலை வந்து பரமாத்மா நிலை. அதாவது இன்னும் கொஞ்சம் அந்த ஞானத்தை வந்து அவர்கள் அபிவிருத்தி செய்து கொண்டு பக்தியில் அவர்கள் வந்து பகவானை பற்றி அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அவருடைய பரமாத்மா நிலையை அவருடைய தியான பயிற்சிகள்ல வந்து நம்ம வந்து ஹிருதயத்துல 4 கைகளுடைய அந்த பரமாத்மா சுரூபத்தை நம்மளால காண முடியும். தட் இஸ் த செகண்ட் லெவல். இது வந்து செகண்ட் ஸ்லோகத்திலே இருக்கு. நீங்க பகவத்கீதை ஆசிட்டிஸ் அந்த புக்கை எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது நன்னா புரிய பிரபுபாதர் அழகா விளக்கி இருக்கின்றார். அதுக்கப்புறம் சூரிய கிரகத்தை பற்றியே அதற்குள்ளேயே சென்று ஆராய்ச்சி புரிவது என்பது அந்த பரம்பொருளோட சம்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வது. இந்த உடலையும் விட்டு ஆன்மா மட்டுமே அந்த பரமாத்மாவோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வது. அப்ப அந்த தியானத்திலையும் சரி சமாதி நிலையை அடையிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த பிரம்ம நிலை, சமாதி நிலை, சுத்த சத்துவ நிலை, இது மூன்றுமே ஒன்றுதான். ஆனா அவரவர்கள் தேர்ந்தெடுக்க கர்ம யோகத்திலேயோ ஞான யோகத்திலேயோ இல்ல பக்தி யோகத்துல போகும் பொழுது இது எல்லாமே வந்து சமாதியும் கர்ம பிரம்ம நிலையும் ஒன்று. பக்தியில போறவங்களுக்கு வந்து சுத்த சத்துவம் என்று சொல்வார்கள் ஆக்சுவலி. சோ இந்த மாதிரி பகவானுடைய நிலைகளை, வெவ்வேறு நிலைகளை பற்றி நாம் இங்க பார்க்கின்றோம். அதனால்தான் அவருக்கு பகவானு உவாச்ச அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் 3 ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் த அப்சல்யூட் ட்ரூத். யார் அந்த பூரணத்தினுடைய உண்மை யார் என்றால் அந்த பரம்பொருள் தான். அவருடைய 3 நிலைகளை பற்றி இப்போ ஆதிசங்கராச்சாரிய எடுத்துட்டீங்கன்னாக்கா அவர் வந்து வெறுமனே வந்து இந்த பிரம்ம நிலையை பற்றி தான், அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற நிலையை அவர் வந்து உணர்ந்து சொல்லிட்டு போனார் இல்லையா. இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடியது ஒரு ஜீவாத்மா, அது ஒண்ணு நித்தியமானது, அவன் அடையக்கூடிய தன்மை வந்து பிரம்ம நிலை என்று அவர் உணர்ந்து சொன்னதுதான் அந்த அத்வைத பிலாசபி. அதுதான் ஃபர்ஸ்ட் லெவல். அதுக்கப்புறம் வந்து ஆச்சாரியார்கள் எல்லாமே மத்வாச்சாரியா இந்த இதுல வந்தவங்க. எஸ், இந்த பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்துல மத்வாச்சாரியாரும் உண்டு. சம்பிரதாயங்கள் வரும்பொழுது அப்ப நான் நீட்டா எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ இந்த பரமாத்மா அது 2வது நிலைனாக்கா இந்த ஜீவன் கூட சேர்ந்து பரமாத்மாவும் இந்த ஹிருதயத்துல இருக்கார். துவைதம். சோ அத்வைதம் என்றால் ஒன்று, ஏகம். அதே மாதிரி துவை என்றாலே 2 இல்லையா. 2, ஒன்று ஜீவாத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்காங்க இந்த உடல்ல அப்படின்றது வந்து அவருடைய உணர்தலை வந்து சொல்லிவிட்டு சென்றார். யாரு? மத்வாச்சாரியார். அதற்கு அடுத்து வந்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா விசிஷ்டாத்வைதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனாக இருப்பது அந்த பரம்பொருள், அந்த பரமாத்மா என்பதை வந்து இன்னொரு வாட்டி அவராது இந்த ஜீவனுக்குள்ள வந்து ஜீவனாக இருப்பது, இந்த ஜீவாத்மாவா இருக்கக்கூடிய இந்த கூடு இல்லையா, கூட்டிற்குள் இந்த ஜீவாத்மா இருக்கு. அந்த ஜீவாத்மா எவ்வாறு இயங்கி கொண்டிருக்கின்றது, எவ்வாறு நம்ம அதை புரிந்து கொள்கின்றோம்? நாம உணர்ச்சிகளை வைத்துதான் இந்த ஜீவன் வந்து இருக்கான் இந்த உடல்ல. உணர்ச்சியற்ற நிலை போகும் பொழுது நாம ஒரு டெட் பாடி ஆயிடுறோம் இல்லையா. வில் பிகம் டெட் பாடி. இந்த உயிர் வந்து இந்த கூட்டை விட்டு சென்ற பிறகு உணர்வற்ற நிலையில் நாம இருக்கின்றோம். சோ அந்த உணர்வு இருக்கிறதே யாரால் என்றால் அந்த பரம்பொருளால் தான் இந்த ஜீவாத்மா இயங்கி கொண்டிருக்கின்றது. சோ அப்போ ஒவ்வொரு செயலுமே நாம் இங்க செய்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அதை அனைத்துமே அந்த பரம்பொருள் கொடுத்ததுதான். சோ இந்த நிலையை யார் உணர்கின்றார்களோ அது தட் இஸ் கால்ட் அஸ் நோயிங் என்டையர்லி. அதாவது அவரை பற்றி உணர்தல், அவரை பற்றி புரிந்து கொள்ளுதல் தான் வந்து பகவான் நிலை என்று சொல்லப்படுவது. பகவான் என்ற பதத்திற்கு விளக்கம் கூட அந்த செகண்ட் ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது பராசர முனிவர், வேதவியாசருடைய தந்தை ஆன பராசர முனிவர் வந்து அழகாக சொல்லியிருக்கிறார். அதாவது மேஜர் கேட்டகரியா நம்ம வந்து அந்த வைபவங்களை வந்து நம்ம ஜெனரல் கேட்டகரைசேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா 6 விதமான வைபவங்கள் பற்றி சொல்லப்படுகின்றது. அதுக்கப்புறம் எண்ணிலடங்காத அதுல அதாவது இன்டர்னல் டிஃபரன்ஸ் அதாவது நிறைய இருக்கு. ஆனா மெஜாரிட்டியா வந்து 6 விதமான வைபவங்கள் உண்டு. என்ன அதுனாக்கா எல்லா புகழ், எல்லா செல்வம், எல்லா வளமை, எல்லா வலிமை, எல்லா துறவம், எல்லா புகழ், அதுக்கப்புறம் எல்லா அழகு, அதாவது ஆல் பியூட்டி. அதாவது அழகிலும் பகவான் தான் ஹையஸ்ட், புகழ்ச்சியிலும் அவர்தான் ஹையஸ்ட் இல்லையா. அதே மாதிரி வல்லமையிலும் அவர்தான் ஹையஸ்ட், துறவரத்திலையும் வந்து அவர்தான் ஹையஸ்ட், அது மாதிரி ஞானத்திலும் வந்து அவர்தான் ஹையஸ்ட், வலிமையிலும் அவர்தான் ஹையஸ்ட். சோ அந்த மாதிரி நாம் எல்லாவற்றிலுமே ஹையஸ்டா இருக்க முடியுமா? இருக்க முடியாது இல்லையா. அதாவது நம்ம மைக்ரோசாஃப்ட் இருக்காரு இல்லையா, அவர் வந்து செல்வத்துல ஹையஸ்டா இருக்கார், ஆனா எல்லாத்துலயுமே ஹையஸ்ட் கிடையாது. எக்ஸாம்பிள், யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணுத்த அடைய முடியும், அவ்வளவுதான்.
ஹையஸ்டா அடைய முடியறது ஏதோ ஒண்ணுத்துலதான், அதுவும் வெரி ரேர். ஆனா எல்லாராலுமே எல்லாமே அடைய முடியாது. ஆனா எல்லாவற்றிலுமே ஹையஸ்டா இருக்கக்கூடியவங்க பேரு தான் பகவான் என்ற சொல்லுக்கு பதம் அதுதான். அந்த மீனிங் அதுதான்ன்றதை வந்து பராசர முனிவரால் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விளக்கத்தோட நான் இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லோகத்திற்கு வந்து நான் செல்கின்றேன். எஸ், அர்ஜுனன் வந்து 6 ஸ்லோகம் வரைக்குமே வந்து எடுத்துரைக்கின்றார். ஸோ எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு, போர் புரியணும், ஆனா எனக்கு போர் புரிய விருப்பம் கிடையாது, இந்த 2 நிலைகளோட இருக்காரு. அப்போ 7வது ஸ்லோகத்துல வந்து பகவானிடத்தில் வந்து எல்லாம், அதாவது உடல் நடுக்கம், கலக்கம், அதுக்கப்புறம் வருத்தம் தோய்ந்த முகத்தோட கண்களில் நீர் தார தாரையா வார்த்தண்டு, இது என்ன செய்யறது இந்த சூழ்நிலை அப்படின்னு. சோ இந்த சூழ்நிலை என்ன செய்யறதுன்னு தெரியாம வந்து பகவானிடத்தில் தாழ்பணிகின்றான் அர்ஜுனன். ஆக்சுவலி எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. தத்விதீயோ அத்யாயः சாங்கிய யோகः. கார்பண்ய தோஷோபஹத ஸ்வபாவ ப்ருச்சாமி த்வாம் தர்ம சம்மூட சேதா. யச்ரேயஸ்யாநிஷ்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் ஷாதி மாம் த்வாம் பிரபன்னம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால், அதாவது அவரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, போர் புரியணுமா போர் புரியக்கூடாதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்கார். கருமித்தனமான பலவீனம், அதாவது ஒரு சிறிய புத்தியோட நமக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இல்லையா. இயல்புகளை என்னுடைய இயல்புகளை எல்லாம் நான் இழந்து விட்டேன். அதாவது அவருக்கு கால் நடுக்கம், வாய் உலறது, கண்ல தாரதாரியா தண்ணி இல்லையா, அதாவது ஆங்ஸைட்டி, இதெல்லாமே நமக்கு கூட வருது இல்லையா, பயம் இதெல்லாமே வருது இல்லையா. இவ்வளவு பெரிய இழப்பை நம்ம எதிர்கொள்ளணும்னா மனசுல நமக்கு கூட ஒரு பயம் வரும் இல்லையா. அதே நிலையை தான் அர்ஜுனனும் உணர்ந்தான். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்முடன் கேட்டுக்கொள்கின்றேன். இது வரைக்குமே ஃப்ரெண்ட்ஷிப், ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து பகவான் எதுவுமே பேசல, எல்லாம் அவன் என்ன சொல்றான் எல்லாத்தையும் கேட்டுட்டே இருந்தார். எப்பவுமே நம்ம ஒரு பர்ஃபெக்ட் லிசனரா இருக்கணும். 2வது வந்து இப்போ இனிமே வந்து அவர் வந்து ஹி வில் பி, அதாவது அன்போடு அவரை வந்து கண்டிக்க போகின்றார். யாரு? அர்ஜுனரை வந்து. அதையும் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இப்ப குரு என்ற ஸ்தானத்திற்கு அர்ஜுனரால் வந்து பகவானை வந்து அந்த ரூபத்தில் வந்து காண்கின்றார். அர்ஜுனன் வந்து ஒரு புகலிடம் புகுந்த சீடனாக வந்து அவருடைய செயல்பாடுகள் வந்து அமைந்திருக்கின்றது. ஏமா சோ இப்பொழுது இந்த நிலையில் எனக்கு நல்லது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அதாவது அர்ஜுனன் வந்து சீடன் ஆகிவிட்டான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. நாம் எல்லாரும் கூட பகவான் கிட்ட அறிவுரையை கண்டிப்பாக கேட்க வேண்டும். நம் வாழ்க்கையில எத்தனையோ சங்கடங்கள் வருகின்றது. அந்த சங்கடங்களை எல்லாம் நாம் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், நம்ம மீதே நம்ம நம்பிக்கையோடு செய்து கொண்டே இருந்தால் அதுல எத்தனை பிழைகள் வருகின்றதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா பகவான் நமக்கு வழி நடத்தி கொடுக்கணும்ட்டு நம்ம வந்து அவர் மீது பாரத்தை போட்டு விட்டு நம்ம வந்து செயல்பாடுகளுக்கான மார்க்கத்தை வந்து அவர் வழங்கட்டும் நினைச்சிட்டு நம்ம தொடங்கினோம் என்றால் அந்த மார்க்கம் நமக்கு நல் மார்க்கமாகவே அமையும். சோ அதனால எவ்ரிதிங் ஷுட் பி காட் சென்ட்ரிக். எதையுமே கடவுளை மையமாக வைத்து நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டால் அந்த பாதையில் நாம வந்து வரக்கூடிய எந்த விதமான சங்கடங்களாக இருந்தாலும் அதை நம்மளால எதிர்கொள்ள முடியும். சோ நம்முடைய வாழ்க்கையில் நாம் கிருஷ்ணரிடம் எவ்வாறு சரணடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும்பொழுது இதுதான், இந்த மாதிரியான சரணடைதல் என்பது நமக்கு மிகவும் முக்கியமானது. சோ இங்க கஜேந்திர மோட்சம் இல்லையா, இங்க ஒரு முதலையும் வந்து முன்னாடி வந்து ஒரு அரசன் தான், அவனும் சாபத்தினால் முதலை ஆகின்றான். இந்த கஜேந்திரனாக இருக்கக்கூடியவனும் வந்து முந்தைய இதுல வந்து ஒரு சாபத்தினால்தான் கஜேந்திரன் என்றது, அதாவது எலிபென்ட் ஆகிறது, ஒரு அரசனாக இருந்தவன் தான். சோ அவர் வந்து ஒரு விஷ்ணு பக்தன், எப்பொழுதுமே வந்து அவருக்கு வந்து பூஜைகள் செய்யக்கூடியது. சோ கஜேந்திரன் இவன் வந்து யானைகளுடைய அரசன் ஆகின்றான்.
சோ அவ்வாறு இருக்கும் பட்சத்துல வந்து அவனுடைய கால் வந்து அந்த முதலையின் வாயில் சிக்கிக் கொள்ளும் பொழுது அப்பொழுதும் அவன் பகவானுக்கு செய்யக்கூடிய பூஜைகளை நிறுத்தவில்லை. சோ அந்த கதறலிலுமே வந்து பகவானை தான் அழைக்கின்றார். அவரும் வந்து மோட்சத்தை வழங்குகின்றார். சோ யாரு, அதாவது மனிதன் மட்டும்தான் மோட்சத்திற்கே தகுதி படைத்தவன். வேற எந்த உயிர் வாழியுமே மோட்சத்திற்கு தகுதி படைத்தது கிடையாது. ஆனால் அவனோட சாபத்தினால் வந்து யானையான காரணத்தினால் அவனுடைய பக்தியை மெச்சு வந்து பகவான் அவருக்கு வந்து மோட்சத்தை, இந்த முதலையை வதைத்து அவருக்கு மோட்சத்தை வந்து வழங்குகின்றார். இங்க பிரம்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து செய்யக்கூடியது. பிரம்ம சமீதை பற்றி நம்ம சிறியதா வரக்கூடிய ஒரு சாப்டர் வரும்பொழுது நான் அதை இன்னும் விளக்குறேன். இப்போதைக்கு வேண்டாம். சவுடஸ் லார்ட் ஷோ, அதாவது நல்ல ஆசிரியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு எப்படி வழி காட்டுகிறார். உங்களுக்கு யாராவது ஹவு இஸ் கைடிங் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிந்தா கொஞ்சம் சாட்ல நீங்க போடலாம். ஆக்சுவலி யூ கேன் புட். எஸ், இப்ப ஆசிரியர் என்ற ஸ்தானத்தில் இல்லையா, குரு என்ற ஸ்தானத்தை அடைந்திருக்கின்றார் யார்? பகவான் இல்லையா. ஒரு ஆசிரியர் குருவாக இருக்கவருடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்க? வாட் இஸ் யுவர் ஃபீலிங் அத பற்றி இல்லையா? மிகச்சிறந்த ஆசிரியர் எவ்வாறு இருப்பார்? கண்டிப்பு என்பது கண்டிப்பா இருக்கணும். ஆனா அது எவ்வாறுனாக்கா கண்டிக்கிற மாதிரி தான் இருக்கணும். அதை நல்வழிப்படுத்துற மாதிரி இருக்கணும். பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு சுபாவத்தை நாம இங்க பார்க்க போகின்றோம். பகவானும் அதேதான் புன்முறுவலோடு அர்ஜுனருக்கு வந்து கண்டிப்பான ஒரு சில இதெல்லாமே வந்து சொல்றாரு. அததான் நாம இங்க பார்க்க போகின்றோம். எஸ் மாதாஜி வாசிங்க. தமுவாச்ச ரிஷிகேஷோ பிரஹசன்னிவ பாரத சேனையோர் மத்தியே விஷீதந்தமிதம் வசஹ. இது ஃபர்ஸ்ட் சாப்டர் இல்ல மாதாஜி, ஃபர்ஸ்ட் சாப்டர் இது. அதாவது இந்த சமயத்தில் இருதரப்பு சேனைகள் மத்தியில வந்து துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனர் இனம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வருமாறு கூறுகிறார். செகண்ட் சாப்டர் தான். சோ பின்னாடி வர இந்த நெக்ஸ்ட் ஸ்லோகங்கள் எல்லாமே வந்து பகவான் வந்து பேச ஆரம்பிக்கின்றார். பகவானு வாச்ச. எஸ் வாசிங்க மாதாஜி. அசோஷ்யான் ஸ்ரீ பகவானு வாச்ச அசோச்சானன்வசோச்சஸ்த்வம் பிரக்யாவாதாஞ்ச பாஷசே கதாசூன கதாசூம் ச நானுஷோச்சந்தி பண்டிதாக. எஸ், அதாவது அறிவாளி அவன் வந்து புத்திசாலி தான். அர்ஜுனர் வந்து புத்திசாலி. அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதற்காக நீ கவலைப்படுகின்றாய். ஏனென்றால் அவன் உடலை கண்டு வருந்துகின்றான் என்று பகவான் எடுத்துரைக்கின்றார் இங்கே. சோ அறிஞர்கள் வாழ்பவர்க்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவது கிடையாது. ஏனென்றால் மீண்டும் அந்த உயிர் வந்து இந்த உலகத்தில் வந்து பிறவி எடுக்கும் என்பது அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். சோ ஒரு முறை பிறவி எடுத்த பிறகு மரணத்தை கண்டிப்பாக அந்த உயிர் வாழி ஸ்வீகரித்து தான் ஆக வேண்டும். சோ அதாவது இந்த உயிர் வாழி பிறக்கின்றது, வாழ்கின்றது, அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய பிள்ளைகள், அதுக்கப்புறம் முதுமை, வயோதிகம் வந்த பிறகு மரணத்தை வந்து ஸ்வீகரிக்கின்றது. இத்தனை விதமான மாற்றங்கள், 6 விதமான மாற்றங்களுக்கு உட்படுகின்றது இந்த உயிர் வாழி. 4 விதமான குறைபாடுகளோட தான் இந்த உலகத்தில் வந்து பிறக்கின்றது. பிறப்பு என்பதே ஒரு குறைபாடு. பிறப்பு என்று வந்துவிட்டால் இறப்பு என்பது கண்டிப்பாக உண்டு. அது இன்னொரு குறை. அதே மாதிரி வயோதிகம் மற்றும் முதுமை, வயோதிகம் மற்றும் இது என்ன நோய், இந்த 4மே வந்து குறைபாடுகள். நமக்கு நோய் இல்லாத மனிதர் இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களா? நோய் இல்லாம இருந்தா அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா? நோயோட நம்ம சில பேர் இருக்கோம். நோய் இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேற சங்கடங்களே இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. சோ அதனால நாம் இந்த உலகத்துல வந்து நாம பிறவி எடுத்திருக்கிறதே வந்து நம்ம அனுபவிச்சு நம்ம கர்மங்களை எல்லாம் கிளியர் பண்ணிட்டு போகிறதுக்காக தான் நம்மளுடைய பிறவியே வந்திருக்கு. பகவான் கிருஷ்ணர் மிகச்சிறந்த ஆசிரியர் என்பதற்கான விளக்கங்கள் இந்த பகவத்கீதை முழுவதுமே. கேட்டல், அதாவது ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல வந்து அமைதியா அர்ஜுனர் என்ன சொன்னாரோ அதெல்லாம் கேட்டுண்டார். அர்ஜுனன் தயாராகி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சரணடைந்த போது கீதை என்னும் ஞானத்தை வந்து புகட்டினார். அதாவது தன்னிடம் அவன் புகலிடம் புகுந்த பிறகு அவனை ஒரு சீடனாக ஏற்று அவருக்கு வந்து ஞானத்தை வந்து போதித்தார். புன்முறுவல், அர்ஜுனரிடம் கோபமின்மை இல்லையா? கோபப்பட்டா எதுவுமே, கோபம் வந்து இட் இஸ் நாட் அ குட் குவாலிட்டி. சோ புத்தியுள்ள மனிதன் வந்து கோபப்பட மாட்டான். சோ நிதானத்துடன் தொடர்ச்சியாக நிதானமாக வந்து ஒன்னொன்னா படிப்படியா அவர் சொல்லிட்டே போறார். உடனடியாக எல்லா வினாக்களுக்கும் சுருக்கமாக பதிலளிக்கிறார். நிறைய கேள்விகள் கேட்பார் அர்ஜுனர். எடுத்த உடனே சடனா அப்ப எல்லாத்துக்குமே சேர்ந்து ஒரு சிறு பதிலே வந்து எல்லாத்தையுமே வந்து விளக்கத்தை வழங்குவார்.
அர்ஜுனரை வந்து அடிக்கடி உற்சாகப்படுத்துவார், எழுந்து போர் புரி போர் புரின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு அத்தியாயத்திலுடைய இறுதியில வந்து இது சொல்லிட்டே தான் இருப்பார். அர்ஜுனன் முடிவு செய்ய சந்தர்ப்பம் அளிக்கிறார், ஃபோர்ஸ் பண்ணல. விளக்கங்கள், எது நன்மை, எது நல்லது, எது கெட்டது அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து அந்த எந்த பாதையில அவர் போகணும்ன்றதெல்லாம் அந்த விளக்கத்தை எல்லாம் கொடுப்பார். சோ அதனால இறுதியில வந்து இது உன்னுடைய சாய்ஸ், நீ எந்த பாதையை நீ ஏற்கணுமோ அதை ஏற்றுக்கொள், அது உனக்கானதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். 8th சாப்டர்ல கூட அதுதான் சொல்வார். அதுக்கப்புறம் அர்ஜுனன் வந்து பகவானிடத்தில் சரணடைந்து நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதையே நான் செய்கின்றேன் என்ற தாழ்படைகின்றார். சோ இத்தனை விதமான குவாலிட்டிஸ் வந்து ஒரு ஆசிரியருக்கு இருப்பது மிகச்சிறந்த ஆசிரியருக்கான குவாலிட்டிஸ் இது எல்லாமே. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். 3 அம்சங்கள். செகண்ட் ஸ்லோகத்துல போனீங்கன்னா இது எல்லாமே பூர்ணத்தினுடைய உண்மை. பூரணம் என்பது அந்த பரம்பொருளையும் எல்லாம் வல்ல இறைவனையும் வந்து சொல்வது. அவருடைய உண்மை, அதாவது உண்மையான அம்சங்கள் என்ன? முதல் நிலை பிரம்மம், 2வது பரமாத்மா, 3வது பகவான். பகவானுக்கான விளக்கத்தையும் வந்து நாம கொடுத்துட்டோம். இப்ப ஞானத்தின் அடிப்படையில் வந்து விளக்கங்களை வந்து வழங்குகிறார். ஆக்சுவலி எஸ், நான் யார், ஃபர்ஸ்ட் நாம யார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எஸ், வாசிங்க மாதாஜி. தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேஹாந்திர பிராப்தி தீரஸ்தத்ர நாமுஹ்யதி. அதாவது தேஹினோ அஸ்மின், தேகத்தை கொண்ட, தேஹினோ அஸ்மின் யதா தேஹே, தேகத்தை கொண்ட இந்த, அதாவது இந்த ஜீவன், இந்த உடல் வந்து சிறு வயது, கௌமாரம் யவ்வனம் ஜரா. யவ்வனம் என்பது அந்த அடோலன்ஸ் ஏஜ், அந்த 20 வயசு 18 வயசு சொல்றோம் இல்லையா, அந்த ஏஜ். சோ அப்படிப்பட்ட மாற்றம், குழந்தை பிராயம், பிறக்கின்றது, வளர்கின்றது, அதுக்கப்புறம் வந்து சிறு பிள்ளை பிராயம், அதுக்கப்புறம் மிடில் ஏஜ், அதுக்கப்புறம் வந்து நம்முடைய பிள்ளைகள், நமக்கு வயோதிகம், இறுதியில வந்து மரணம் இல்லையா? அதுதான் யவ்வனம். ஜரா என்றால் வந்து வயோதிகத்தை வந்து குறிக்கின்றது. இளமை முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா கூட வந்து மரணத்தின் போது ததா தேகாந்திர பிராப்தி, இந்த உடல் கொண்ட இந்த ஆத்மா வந்து தீரஸ்தத்ரனா முஹ்யதி, வேறு ஒரு உடலுக்கு வந்து இது மாற்றம் பெறுகின்றது. இதை தீரா என்றால் வந்து வயசு, அதாவது புத்தியுடைய மனிதன், அதாவது புத்தியுடைய நிதான புத்தியுடையோர் இது போன்ற மாற்றத்தால் வந்து திகைப்படைவது அது ஆச்சரியமான விஷயமே கிடையாது. பிறப்பது, வளர்வது, வாழ்வது, மடிவது என்பது இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த எல்லா உயிர்வாழிகளுக்குமே இருக்கக்கூடிய காமனானது. உடல் மட்டும்தான் அழியும், ஆனால் ஆன்மா வந்து அழிவற்றது. சாங்கிய யோகத்துல வந்து ஆன்மாவை வந்து, சாங்கிய யோகத்தை ஏற்றியவர் வந்து கபிலமுனி. அவரும் வந்து பகவானுடைய ஒரு அவதாரம், 6வது இன்கார்னேஷன் பாகவதத்துல அழகாக ஃபர்ஸ்ட் கேண்டோல எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. சோ அவர் வந்து சாங்கிய யோகத்தை எவ்வாறு விவரிக்கின்றார்? 3வது கேண்டோ பாகவதத்துல வந்து இந்த கருவுல உருவாகக்கூடிய ஃபர்ஸ்ட் டேல இருந்து அந்த வெளியில வர வரைக்கும், தாயின் கருவுல இருந்து வெளியில வர வரைக்கும் ஒவ்வொரு அந்த ஸ்லோகத்துல வந்து அழகாக தன்னுடைய தாயான தேவஹூதிக்கு வந்து எடுத்துரைக்கின்றார். ஃபர்ஸ்ட் பிண்டமாக இருந்து அதுக்கப்புறம் வந்து ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகுறது, எல்லாத்தையுமே உணவு வந்து தாயினுடைய அந்த அந்த நாபி, அவனுடைய தொப்புள் கொடி நம்மளுடைய இதுக்கு வந்து கனெக்டிவிட்டி இருக்கிறது எல்லாமே வந்து அந்த ஸ்லோகங்கள் வந்து அழகாக விளக்கப்படுகின்றது. வயிற்றில் இருக்கும் பொழுதே முதல்ல உணவு தான் போகின்றது, அதுக்கப்புறம் தான் நமக்கு சுவாசம் கூட இல்லையா? சோ அது ஒரு இருட்டுல இருக்கிற மாதிரிதான் குழந்தைக்கு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நிலைகள்ல வந்து எவ்வாறு நம்ம வந்து வளர்ந்து வெளியே வந்து இந்த மாயையான உலகத்துல நாம விழுந்து மீண்டும் இந்த மாயையிலே கட்டுப்பட்டு நாம் இந்த உலகத்துல வந்து எல்லா செயல்களிலுமே இந்த லௌகீக வாழ்க்கையில ஈடுபட்டு ஆன்மீகத்தையே மறந்து இங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகளில் வந்து அதுவே நமக்கு முக்கியத்துவமா நினைச்சுட்டு நம்ம செயல்பாடுகளை எடுத்து செல்கின்றோம் இல்லையா? சோ மரணித்த பிறகு இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மா வெளியேறுகின்றது. ஆன்மா என்றால் நித்தியமானவன். சோ அந்த நித்தியமானவன் யாருடைய பின்னப்பகுதி? அந்த பரம்பொருளுடைய பின்னப்பகுதி. நாம் எல்லாருமே பரமனிடமிருந்து வந்தவர்கள் தான். விதை அளிக்கக்கூடிய தந்தையும் அவர்தான். நாம் இந்த இடத்துல வந்து பிறவி எடுத்திருக்கின்றோம். இந்த ஆன்மா நித்தியமானவன், பழமையானவன், பிறப்பற்றவன். எவ்வாறு அந்த பரம்பொருள் அனாதி ஆதியாக இருக்கின்றாரோ அவரிடத்திலிருந்து தோன்றிய இந்த ஆன்மாவும் வந்து ஆதி அனாதியானதுதான். அதாவது அவரிடமிருந்து வந்த பின்ன பகுதி தான் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். We are all part and parcel of this, அதாவது part and parcel of the supreme God, அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையினுடைய
அவரிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் நாம் என்பதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இது வந்து என்றைக்குமே அழியாது. அதனால எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே மடிந்தாலுமே அவர்கள் வேறு ஒரு உடலை வந்து புதிய உடலை வந்து தரிப்பார்கள். எவ்வாறு நாம வந்து காலையில குளிச்சுட்டு ஒரு புதிய வேறு ஒரு ஆடையை அடிக்கின்றோமோ, அழுக்கான ஆடையை வந்து வந்து அதாவது துவைக்கிறதுக்கு போட்டுட்டு குளிச்ச பிறகு ஒரு துவைத்து வைத்திருக்கக்கூடிய ஆடையை அணிகின்றோமோ, அதே மாதிரிதான் ஒரு புதிய ஆடையை அணிவது இந்த ஆத்மா அப்படிங்கிறதை வந்து விளக்குகின்றார். இந்த ஆத்மா வந்து நீரால வந்து நனைக்க முடியாது, காற்றால உலர்த்த முடியாது, வெப்பத்தை அவர் ஒரு ஆயுதத்தால வந்து துண்டிக்கவும் முடியாது, எரிப்பால எரிக்கவும் முடியாது. இத்தனை குவாலிட்டிஸ் இந்த ஆத்மாவுக்கு உண்டு. ஆத்மாவுடைய சைஸ் வந்து 10,000ல் ஒரு பகுதி என்று உபனிஷத்துக்கள்ல கூட ரெஃபரன்ஸா அந்த பர்பட்ல நீங்க படிக்கும் பொழுது நீட்டா புரிஞ்சு கொள்ளலாம். 10,000ல் ஒரு பகுதி தலைமுடியினுடைய நுனியே வந்து ரொம்ப சிறுசு. அதுல 10,000ல் ஒரு பகுதி தான் ஆத்மாவுடைய அளவு என்பது சொல்லப்பட்ட. அதுக்குள்ளேயே ஜீவனாக சிறியவற்றில் சிறியவனாக கூட பகவான் இருக்கின்றார் அப்படிங்கிறது வந்து அழகாக எடுத்துரைக்கப்படுகின்றது. இந்த உடலுக்குள்ள வந்து ஆத்மா ஜீவாத்மா பரமாத்மா இருக்கின்றத வந்து ஒரு அனாலஜியா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த உடல் என்பது ஒரு மரத்துக்கு வந்து ஒப்பிடும் பொழுது இதுல 2 பறவைகள் உட்கார்ந்திருந்தால் சாட்சி பறவையாக உட்கார்ந்திருப்பது அந்த பரமாத்மா, ஜீவாத்மா அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை உண்பதற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய கர்மங்கள் எல்லாமே அந்த பழங்கள் உண்பதற்கு வந்து ஓமையாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இது எல்லாவற்றையுமே நம்ம பார்க்க போகின்றோம். எஸ், நெக்ஸ்ட் இது வாசிங்க மாதாஜி. நயனம் சிந்தந்தி வசிங்க. நயனம் சிந்தந்தி சஸ்திராணி நயனம் தஹதி பாவகஹ ந சைனம். எஸ், வாசிங்க. नैनं चिन्तन्ति शस्त्राणि नैनं दहति पावकः न चैनं क्लेदयन्त्यापो न शोषयति मारुतः. இப்பதான் விளக்கின இந்த ஸ்லோகத்தை. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாது, நெருப்பால எரிக்கவும் முடியாது, நீரால் நனைக்கப்படவும் முடியாது, காற்றால உலர்த்தப்படுவதும் முடியாது. சோ இத்தனை குவாலிட்டிஸ் வந்து ஆத்மாவுக்கு உண்டு. அதனால வந்து மீண்டும் அது வந்து இந்த இடத்துல பிறவி எடுக்கும் என்பதை வந்து ஞான யோகத்தின் மூலமாக அழகாக விளக்குகிறார். இப்ப கர்ம யோகத்தின் பேஸ்ல வந்து எடுத்துரைக்க போகின்றார். எஸ், நெக்ஸ்ட். हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. எஸ், அதாவது போர்க்களத்தில் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு வெற்றி வரும், ஒருத்தருக்கு தோல்வி இல்லையா? வீர மரணம் என்பது ஒரு தரப்பிற்கு வரும், இன்னொரு தரப்பிற்கு வந்து வெற்றி வரும். அதனால உனக்கு போர்ல நீ வந்து வெற்றி பெற்றால் ராஜ்யத்தை நீ ஆளலாம். இல்லை நீ வந்து வீர மரணம் எய்தனால் சொர்க்கத்திற்கு போனாலும் நீ செய்த புண்ணிய காரியங்களால் அங்கேயும் வந்து சுகத்தை தான் நீ அனுபவிக்க போகின்றாய். ராஜ்யத்தை பெற்றாலும் ராஜ்ய பரிபாலனம் செய்து அங்கேயும் நீ சுகத்தை தான் அனுபவிக்க போகின்றாய். ஆனால் இங்க வந்து இன்பமின்மை என்பது சொல்வதற்கு எந்த விதமான ஆதாரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய விளக்க உரை வந்து வருகின்றது. போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படிங்கிற ஒரு இததான் வந்து அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கிறார். அதுக்கான பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். அதாவது மேல சொர்க்கத்துக்கு போனாலும் இங்கே ராஜ்யத்தை இந்த உலகத்தையும் இவன் ஆளலாம் என்பதை வந்து இங்க எடுத்து காட்டுகின்றார் பகவான் ஆக்சுவலி. மேலும் அதே கர்மயோகத்தின் மீதே மீண்டும் வந்து சொல்கிறாரு. எஸ், செகண்ட். अवाच्य वादांश बहून् वदिष्यन्ति तवाहिता निन्दन्तस्तव सामर्थ्यं ततो दुःखतरं नु किम्. எஸ், அதாவது இவருடைய எதிரிகள் எப்படி, அதாவது துரியோதன் தரப்பில் இருப்பவர்கள் இவங்க ஏதாவது ஒரு சிறியது இவங்க தரப்புல ஒரு வீக்னஸ் பாயிண்ட், திரௌபதியை திருமணம் செய்து கொண்டு வந்த போது அவ்வளவு எள்ளி நகையாடினார்கள் இல்லையா? 5 கணவர்களுக்கு, அதாவது இவள் 5 கணவர்மார்களை வந்து கொண்டவள் எப்படி என்ற அந்த இது உதாசீனம் அந்த இதெல்லாம் செய்தாங்க. அப்போ அதே மாதிரிதான் நீ வந்து இப்ப போர்ல இருந்து விலகி போறேன்னாக்கா உன்னை எள்ளி நகையாடுவார்கள் இல்லையா? மானமுள்ள ஒரு மனிதனுக்கு அவமானமே வந்து மரணத்தை விட மோசமானது இல்லையா? அப்படிப்பட்ட அவமானத்தை வந்து நீ வந்து சகித்து கொள்ளணுமா? அது வந்து உங்களுக்கு இன்னும் இன்பம் கொடுக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உமது எதிரிகள் உன்னுடைய திறமையை வந்து நிந்திப்பர். இவன் வந்து பயந்துதான் வந்து போர் புரியாம போயிட்டான்ட்டு அவங்க நினைப்பாங்களே ஒழிய அவர்கள் மேல் இருக்கக்கூடிய அன்பினாலேயோ இந்த
பெரிய இழப்பை வந்து அவன் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை இல்லாதனாலதான் அவன் போறான்றது வந்து அவங்க நினைக்கவே மாட்டாங்க. அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேறு என்ன இருக்க முடியும் இந்த பிரபஞ்சத்துல உனக்கு அப்படிங்கறத வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். எஸ், நெக்ஸ்ட் வாசிங்க மாதாஜி. நேகாபிக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். ஆக்சுவலி இங்க ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் போட்டிருக்காங்க. சோ இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் வந்து ஹனுமன் வந்து லங்கையை எரித்தது இல்லையா? ஹனுமன் வந்து சீதா பிராட்டியை வந்து அசோகவனத்தில் பார்க்க செல்கின்றார். அது முடிந்த பிறகு அதாவது ராவணனுடைய இதுக்கு செல்லும் பொழுது அங்கே வந்து ஆசனத்தை போட்டு அவருக்கு சமமாக உட்கார்ந்து வந்து அவர் தூதராக சென்று பேசும் பொழுது அந்த ஹனுமனுடைய வாளுக்கு வந்து நெருப்பு வச்சிடறாங்க இல்லையா அரக்கர்கள். அந்த வாளை அந்த நெருப்பையே வந்து அந்த லங்கையே வந்து சூறையாடி விடுகின்றார். அதாவது ஒரு இழப்பை வந்து ஏற்படுத்துகின்றார். சோ அந்த முயற்சியில வந்து குறைவோ இழப்போ கிடையாது. ஒரு தர்மத்திற்கு இங்கே வந்து அவர் தன்னுடைய கடமையாக தான் செய்தார். பகவானுக்கு செய்யக்கூடிய தொண்டு வந்து என்றைக்குமே நம்மளுடைய கடமை. சோ அங்கே இழப்பு ஏற்பட்டதும் பகவானுக்காக தான் செய்யப்பட்டது. அவ்வழியில் நாம சிறிது முன்னேற்றம் செய்தாலுமே மிக பயங்கரமான பேரிழப்பை பயத்திலிருந்து ஒருவனை என்றைக்குமே ரட்சிக்கும். இன்னைக்கு நாம பயத்தால நம்மளுடைய கடமையை செய்யாமல் போனால் பிற்காலத்துல அது வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமா அதாவது பெரிய நஷ்டமாக தான் நமக்கு வந்து நிற்கும். எப்பொழுதுமே நம்மளுடைய கடமைகளை நாம வந்து புறக்கணிக்க கூடாது. அப்ப இங்க வந்து கர்மயோகியாக செயல்படு என்று மீண்டும் வந்து அவர் வலியுறுத்துகின்றார். அதோ வந்து பக்தியோட நம்ம வந்து செயல்படணும் இல்லையா? இங்கே பக்தி யோகம் கர்மயோகம் 37வது ஸ்லோகத்தோட முடிஞ்சது. இங்க வந்து பக்தி யோகத்தின் மீது புத்தியை வைத்து நம்ம வந்து பக்தி கலந்த ஞானத்தை வைத்து நீ செயல்படுகின்ற ஒரு விளக்கத்தை வந்து பகவான் இங்க வந்து சொல்கின்றார். சிறிது சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய, அதாவது கொஞ்சமாவது நம்ம வந்து பகவானுக்காக செய்யக்கூடிய இந்த செயல்பாடில் நம்மளை எடுத்து செல்லும் பொழுது திராயதே மகதோ பயாத், பிற்காலத்துல வரக்கூடிய பெரிய பயங்கரமான சூழ்நிலையிலிருந்து நம்மளை ரட்சித்து கொள்ள முடியும் என்பதை வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக எடுத்து விளக்கப்படுகிறது. எஸ், 4th வந்து பரம்பரா இல்லையா? அதாவது நம்மளுடைய வம்ச பாரம்பரியம் அழிந்து விடும் என்றதுக்கான விளக்கம். எஸ் வாசிங்க. உதபானே சர்வத சம்ப்ளுதோதகே தாவான் சர்வேஷு வேதேஷு பிராமணஸ்ய விஜானதஹ. எஸ், ஒரு சிறு கிணற்றினால் வந்து நமக்கு என்ன நீர் தேவையோ அது சிறு கிணறு கொடுக்கறத வந்து பெரிய நீர்த்தேக்கம் கூட நமக்கு வழங்குகின்றது இல்லையா? அதே போலதான் வேதங்களுடைய நோக்கங்கள் எல்லாமே அவற்றுக்கு பின்னால் உள்ள நோக்கங்கள் அறிந்தவனால் அடையப்படும். அதை பற்றி தெரிந்து கொள்பவன் யார் என்றால் அந்த வேதங்களை வந்து நன்கு உணர்ந்தவர்கள், ஞானம் உள்ளவர்கள். அவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கையினுடைய நோக்கங்கள் என்ன அப்படிங்கறது வந்து நல்லா புரிஞ்சுக்கும். இந்த பௌதீக வாழ்க்கையில இந்த உயிர் வாழி வந்து ஒரு சில காலம் மட்டுமே தங்கிவிட்டு செல்கின்றான் இல்லையா? பிறக்கின்றோம், வாழ்கின்றோம், மடிகின்றோம். அந்த மாதிரி நிலையில் வரும்பொழுது நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் நம்மள கர்மங்களை நாம் எவ்வாறு வழிவகுத்து கொள்ள வேண்டும் என்பதை ஞானம் உள்ளவன் ஒருவனால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். சோ அதனால வேதங்கள் எல்லாம் நோக்கங்கள் எல்லாமே சொல்றது அந்த பரம்பொருளை நாம வந்து பக்தி செய்வதுதான். நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே அவர் கொடுத்த கருணையால் தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் நம்முடைய கடமைகளாக நாம செய்ய வேண்டும். அதுதான் இந்த நோக்கங்கள் என்பது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அறிந்தவனால் தான் அந்த வேதங்களை வந்து நன்றாக புரிந்து கொள்ள முடியும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சோ இன்டிசிஷன் இல்லையா? அதுக்கு விவசாயாத்மிக புத்தி, இது விவசாயாத்மிகா புத்தி ஏகேக குருநந்தன பகுஷாகாஹனந்தாஸ்ச புத்தயோ விவசாயினாம். எஸ், அதாவது இந்த வழியில் செல்லும் பொழுது, அதாவது முந்தைய ஸ்லோகத்தினுடைய தொடர்ச்சி இல்லையா? தங்களது குறிக்கோளில் வந்து திடமான ஒரு நம்பிக்கை. இப்ப அர்ஜுனர் வந்து வில்வித்தையை வந்து பயின்றது துரோணாச்சாரியார் கிட்ட. சோ துரோணாச்சாரியார் அந்த மரத்தை நோக்கி வந்து பறவையை நோக்கி அம்பியையே சொல்கின்றார். அப்ப வந்து துரோணாச்சாரியார் கேட்கின்றார் அர்ஜுனரை பார்த்து, உனக்கு அங்க என்ன தெரிகின்றது என்றால் அர்ஜுனர் வந்து சொல்லார், வெறுமனே பறவையினுடைய கண்ணு மட்டும்தான் தெரிகின்றது. அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கமான பார்வை, அந்த பார்வை தான் நமக்கு கண்டிப்பாக தேவை. சோ பக்தி செயல்ல கூட நமக்கு அந்த போக்கஸ், அவ்வளவு தீர்க்கமான ஒரு போக்கஸ் நமக்கு இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து இந்த வாழ்க்கையை நம்ம எந்த பாதையில எடுத்து சென்றால் நம்மளுடைய வாழ்க்கையை நன்னா அமைச்சுக்க முடியுமோ அந்த பாதையில் நம்ம நல் மார்க்கத்துல
நம்மளால செல்ல முடியும். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பவர், அதாவது வைராக்கியத்தோட வந்து செயல்படுவார்கள். இவர்களின் லட்சியம் ஒன்றே இல்லையா? சோ உறுதியற்றவருடைய லட்சியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மரத்திற்கு எவ்வாறு பல கிளைகள் இருக்கிறதோ அது மாதிரி அவருடைய புத்தி வந்து பல விதங்கள்ல வந்து யோசனைகள் இருக்கும். ஆனால் ஞானத்தில் வந்து நிலை பெற்றிருப்பவர்களுடைய தாட் ப்ராசஸ் வந்து திங்கிங் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நினைவலைகள் எல்லாமே வந்து ஒரே இலக்கை நோக்கி மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற இந்த ஸ்லோகம் ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். அதனால நீ வந்து இந்த குழப்பம் சன்னியாசி ஆவர்தா இல்ல வந்து போர் புரியறதான்ற இதெல்லாமே தேவையே கிடையாது. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உன்னுடைய கடமை என்ன, உனக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமை, நீ வந்து சத்திரியன், எழுந்து போர் புரி, அவ்வளவுதான். ஒரே டிசிஷன் எடுன்ற அது விளக்கம் கொடுக்கிறது தான் இந்த ஸ்லோகம். ஆக்சுவலி S24 இது எல்லாருக்குமே அற்புதமான ஸ்லோகம். இது நாம எல்லாருமே வாழ்க்கையில எங்கேயாவது நீங்க எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க, உங்களோட வீட்டுல கூட இந்த ஸ்லோகத்தை நம்ம டெய்லி வாசிக்கணும். வாசிச்சா நம்ம வாழ்க்கை வந்து எதற்காக நம்ம பிறவி எடுத்திருக்குன்றது வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியும். எஸ். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மா கர்ம ஃபல ஹேதுர்பூ மா தே சங்கோஸ்த்வ கர்மணி. எஸ், அழகான ஸ்லோகம் இது. பகவத்கீதையிலே வந்து ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் எதுன்னா இதுதான் நம்ம சொல்லணும். உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு இல்லையா? நான் ஒரு பிராமணனா இருந்தா என்னுடைய பிராமணிக்கல் செயல்கள் என்னவோ அது செய்யறதுக்கு மட்டும் தான் எனக்கு அதிகாரம். நான் ஒரு சத்திரியனா இருந்தாக்கா நான் சத்திரியனாக நான் போர் செய்ய வேண்டியது மட்டும்தான் என்னுடைய கடமை இல்லையா? அந்த செயலில் ஒரு ராஜ்யத்தை ஆளணும், மேனேஜ்மெண்ட் எல்லாமே இல்லையா, அந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவதுதான் என்னுடைய தலையாய கடமை. சோ உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. எல்லாருக்குமே இந்த அதிகாரம் தான் பகவான் கொடுத்திருக்காரு இங்க இல்லையா? ஆனா நாம அப்படி கிடையாது. நமக்கே அதிகாரம் பவர் இருக்கு, அதே மாதிரி பொருள் இருக்கு அப்படின்றத அந்த அகங்காரத்தை நாம வந்து வெளிப்படுத்துகின்றோம். ஆனால் இங்க எதுவுமே பகவான் அதாவது அந்த உயர்ந்த ஆளுமையின்றி எந்த ஒரு துரும்பு கூட வந்து அசையாது என்பதை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் கிடையாது. அதாவது நாம் எந்த செயல் செய்தாலும் அதனுடைய பலனுக்காக நாம் என்றைக்குமே விழையக்கூடாது. அவ்வாறு எதிர்பார்ப்பற்ற நம்முடைய செயல்பாடுகள் அமைந்திருக்க வேண்டும். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. அப்படின்னா உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் எல்லாம் நீ செய்த இப்ப வந்து பாவத்தினால் பயப்படுறாரு இல்லையா, அதெல்லாம் உன்னால வந்ததுன்னு நீ நினைக்காதே. உன்னுடைய கடமை வந்து போர் வீரன், எழுந்து போர் புரி. சோ அந்த தர்மம் என்றால் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் செய்யும் பொழுது வரக்கூடிய பாவங்கள் அவர்களுக்கு சேருவதே கிடையாது என்று பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்களையும் பகவான் எடுத்துரைக்கிறார். கடமையை செய்யாமல் இருக்க ஒருபொழுதும் பற்றுதல் கொள்ளாதே. அதாவது சந்நியாசம் ஆகிடணும்னு நினைக்கிறார் இல்லையா, அது இந்த செயலிலும் நீ ஈடுபடக்கூடாது என்பதை இன்னும் வந்து அழகாக எடுத்துரைக்கின்றார். எஸ், நெக்ஸ்ட் வாசிங்க மாதா. பகவானுவாச்ச பிரஜகாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்யேவாத்மனா துஷ்டோ ஸ்தித பிரக்யஸ்ததோச்சதே. எஸ், ஸ்தித பிரக்ஞா அதாவது தீர மனிதன் அப்படின்னு நம்ம அப்பயே தீரஸ் அப்படின்னு படிச்சோம் இல்லையா? அதாவது நிதான புத்தி உடைய மனிதன், அவனுடைய சுபாவம் நடத்தை இதெல்லாம் எப்படி இருக்குங்க? பிரகலாத் மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா இங்க அவருக்கு எல்லாமே, அதாவது விஷ பாம்புகள் மத்தியில அவர் அப்பா வந்து அவரை உட்கார வைக்கிறார், நிறைய பேர் விட்டு அவரை கொல்லணும்னு நினைக்கிறாரு, யானைகளை வித்து மிதிக்கணும்னு நினைக்கிறாரு. எல்லாவற்றிலிருந்தே அவர் வெறுமனே பகவானை மட்டுமே நினைத்து கொண்டு ரட்சணை வந்து அவரிடத்திலிருந்து பெற்றார் இல்லையா? அந்த புத்தி இருக்கணும் நமக்கு கூட வந்து. அதே ஸ்திரமான நேச்சரை வந்து நம்ம எடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில எல்லாருக்குமே சங்கடங்கள் உண்டு, எல்லாருமே துயரப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். இந்த துயரங்களுக்கு மத்தியிலும் நாம வந்து இந்த பேலன்ஸ்டா நம்மளுடைய வாழ்க்கை நிலையை எடுத்துட்டு போகணும்னா அந்த ஸ்திரமான புத்தி வேண்டும். அதுதான் ஸ்திர பிரக்ஞான்னு சொல்றது. அந்த நிலையை வந்து அதற்கான விளக்கம் தான் இந்த ஸ்லோகமே. சோ ஒருவன் தனது மன கற்பனையால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையுமே இல்லையா, இந்த மனசு எப்படி வேண்டுமென்றாலும் யோசிக்கும், எதை வேண்டுமென்றாலும் வந்து பெறணும்னு ஆசைப்படும் இல்லையா? அந்த தாட் ப்ராசஸ் வந்த உடனே இந்த மனசு இந்த புத்தியும் வந்து தானா இயங்க ஆரம்பிச்சிடும். புத்தி செயல்பட்ட உடனே இந்த புலன்களும் வந்து ஆக்ஷனுக்கு வந்துடும் இல்லையா? சோ மனசு நினைக்கிறது, அதை வந்து வெளிப்படுத்துறது வந்து அதை இன்னும் மேலும் எடுத்துட்டு போகிறது வந்து புத்தி.
அதற்கேற்றவாறு புத்தி, அதுக்கப்புறம் செயல்படுத்துவது இந்த புலன்கள். கண்ணு பாக்குது, காது கேக்குது, வாய் பேசுது, நாசி நுகர்கிறது, கைகள் செயல்படுது, கால்கள் ஓடுகின்றது இல்லையா? கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் எல்லாம் செயல்படுகின்றது இல்லையா? இது எல்லாமே புலன் நுகர்ச்சிக்கான, அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன். அதாவது பௌதீகத்துல நாம் எதை செய்தாலுமே, இந்த லோகமே வந்து லோகத்திற்கு வந்து பௌதீக லோகம் என்று சொல்வார்கள். பகவான் இருக்கக்கூடிய அந்த வைகுண்டம் வந்து ஆன்மீக லோகம். 2 விதமான லோகங்கள் தெரிஞ்சுக்கணும். நாம் இந்த லோகத்திற்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி என்னன்னா 3 குணங்கள் இருக்கு. சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். இந்த சத்வம், ரஜஸ், தமஸ் பத்தி இன்னும் டீட்டெயிலா நாளைக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. சத்வம் என்பது நன்மை பயக்கக்கூடியது. ரஜோ என்பது வந்து ஆர்வத்தோட எல்லா செயல்களிலுமே வந்து ஈடுபடுவது. அதே மாதிரி தாம்சிக் என்பது வந்து அறியாமையில் இருப்பது. இந்த 3 குணங்களால ஆனதுதான் இந்த பௌதீக உலகம். இது ஒரு மாயையால் இருக்கக்கூடிய உலகம். நாம் எல்லாருமே ஒரு பொம்மலாட்டம் மாதிரிதான் இந்த 3 குணங்கள்ல வந்து ஆடிண்டே இருக்கும். ஒரு சில சமயத்துல சத்துவத்துல நம்மளுடைய செயல்பாடு அமைந்திருக்கும், சில சமயங்கள்ல வந்து நாம ரஜோல அமைந்திருப்போம், சில சமயத்துல வந்து தாம்சிக்ல செய்வோம். ஆனா நமக்குன்னு ஒரு ஸ்பெசிபிக் குணம் வந்து நமக்கு பிறக்கும் பொழுதே உண்டு, பிறவி குணம். அது எதனால் என்றால் நாம முந்தைய ஜென்மங்கள்ல செய்த கர்ம பலன்கள் வந்து நாம இந்த இடத்துல பிறவி எடுக்கணும், இன்னார் வயிற்றில் நம்ம இந்த மாதிரி சிமிலர் கர்மங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்துல நாம வந்து பிறவி எடுக்க வேண்டிய அந்த அந்த வாழ்க்கை நெறியை வந்து நமக்கு அமைத்து கொடுக்கின்றது. சோ நாம ஒரு வீட்டுல வந்து ஏழையாக பிறக்கின்றோம், பணக்காரனாக பிறக்கின்றோம், குருடாக பிறக்கின்றோம், இல்லை எந்த ரொம்ப அழகா பிறக்கின்றோம், இல்லைன்னா நல்ல செல்வந்த நிலையில் பிறக்கின்றோம், இல்லை ஒரு துறவியாக ஆகின்றோம் என்றால் அதெல்லாம் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள். சோ அந்த கர்மங்களுடைய பலன்களை தான் நாம் இங்கு அனுபவிக்கின்றோம். புண்ணிய பலன்களாக இருந்தாலும் நன்மைகளை அனுபவிக்கின்றோம், பாவ பலன்களாக இருந்தால் அதற்கேற்ற வாழ்நிலையை வந்து நமக்கு அமைத்துக் கொள்கின்றோம். பிறக்கும் பொழுது ஏதோ ஒரு சுபாவத்திற்கு நாம வந்து ஹைலைட்டடா இருப்போம். ஆனா வளர்ந்த பிறகு நம்ம எங்க வளர்கின்றோம், எத்தகைய சூழ்நிலையில் வளர்கின்றோம், அதே மாதிரி நம்முடைய கர்மங்களை நாம எவ்வாறு வந்து நம்ம செயல்படுத்துகின்றோம் ஏற்றவாறு ஒரு குறிப்பிட்ட ஒரு குணத்திற்கு நாம வந்து மடைமாற்றவும் படுகின்றோம். இல்லை என்றால் பிறந்த போதிருந்த அதே குணத்தையும் நம்மளால வளர்த்து கொண்டு செல்கின்றோம். ஆனால் நாம் எல்லாருமே இந்த 3 குணங்களோடு தான் நம்முடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது. சோ ஒருவன் இந்த புலநுகர்ச்சி செயல்களில் அவன் ரஜோ மற்றும் இந்த தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்க செய்யக்கூடிய செயல்கள் தான் இது எல்லாமே. எல்லா ஆசைகளும் ரஜோ குணத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பேராசை, அளப்பறியாத ஆசை, கட்டுப்படுத்த முடியாத ஆவல்கள் எல்லாமே அவங்களுக்கு உண்டு. சோ அதே மாதிரி ஆளும் தன்மையும் அவர்களிடத்தில் இருக்கும். துறந்து அந்த மாதிரியான செயல்பாடுகளை எல்லாம் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன், அதாவது இந்த பௌதீக இயல்புகளின் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய நிலை அது. சோ மனதுடன் தன்னிலே திருப்தி அடைகின்றான். அதாவது செல்ஃப் கண்டெய்ன்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது தனக்கு என்ன இருக்கோ போதுமென்ற அந்த மனசோட தன்னுடைய செயல்பாடுகளை அவன் அமைத்துக் கொள்கின்றான். அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது அவன் வந்து அந்த டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாமே, அதாவது இந்த கண்கள், காதுகள் எல்லாமே தெய்வீகத்தன்மையை அவன் வந்து அடைகின்றான். சோ துன்பம் தராத சொந்த மனக்கற்பனையை சார்ந்திருப்பவன் எவ்வாறு மீளா காமத்திற்கும் கோபத்திற்கும் உட்பட்டு வீழ்ச்சி அடைகின்றான்? இதற்கு காரணமே அவனுடைய பேராசைதான் இல்லையா? சோ அதற்கெல்லாம் காரணமே வந்து பேராசைதான். அது 62 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. இன்னும் 2 ஸ்லைடு தான் இருக்கு, முடிச்சிடலாம். த்யாயதோ விஷயான் பும்ஸ சங்கஸ்தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காம காமாத் க்ரோதோபிஜாயதே. எஸ், அதாவது புலன்னோக்கு பொருள்களை சிந்திப்பதால், அதாவது நம்ம தாட் ப்ராசஸ் தான், எதுவுமே நம்மளுடைய திங்கிங் எபிலிட்டி தான். நமக்கு எதை நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம செயல்படுத்தணும்னு, அதை கண்டினியூஸா நம்ம அதை திங்க் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதிலேயே நம்ம வந்து செயல்படுத்த அதை ஆசை வளர்த்துக் கொள்கின்றோம். அதன் மேல் ஆசையை, பற்றுதலை வளர்த்து கொண்ட பிறகு அதை அடையணும்ன்ற ஒரு முயற்சி நாம செய்கின்றோம். அவ்வாறு அடைய முடியாமல் போனால் நமக்கு கோபம் என்பது வருகின்றது. அதாவது அந்த காமமா இருக்கக்கூடிய அந்த பேராசையிலிருந்து நமக்கு கோபம் வந்து தோன்றுகின்றது என்பதை இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 62 வாசிங்க. க்ரோதாத் பவதி சம்மோக சம்மோகா ஸ்மிருதி விப்ரம ஸ்மிருதி பிரம்ஷாத் புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஷ்யதி. சோ அப்படிப்பட்ட கோபத்திலிருந்து நமக்கு என்ன கோபம் வந்ததுன்னா நம்ம செயல்படக்கூடிய என்ன விதத்துல செயல்படுறோம் நமக்கே தெரியாது இல்லையா?
எதை வேண்டுமென்னாலும் நம்ம வந்து பேசிடுவோம். இந்த வாயில வரக்கூடிய வார்த்தைகளுக்கும் கண்ட்ரோல் இருக்காது. கை எந்த விதத்துல செயல்படும் என்றும் நமக்கு தெரியாது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நிலைகள். சோ மயக்கம் பிளஸ் நினைவு நிலை, நினைவும் நம்ம இழந்து விடுவோம். நம்ம புத்தியும் வந்து தடமாற்றம் ஆயிடும் இல்லையா? நினைவு குழம்புவதால் அறிவும் வந்து அந்த இன்டெலிஜென்ட்டும் வேலை செய்யாது இல்லையா? புத்தி சரிவர செயல்படாது. அறிவு இழக்கப்பட்டவுடன் மீண்டும் அவன் இந்த ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றான். திரும்பி நாம் இந்த பௌதிக உலகத்துல வந்து திரும்பி வருகின்றோம். ஆக்சுவலி இதுதான் புலனின்ப பொருட்கள். எதையாவது பார்த்து நம்ம ஆசைப்படுறது இல்லை அதாவது ஏதோ ஒண்ணு இந்த புலன்களால நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் இது மேல பற்றுதலை வந்து வளர்த்து கொள்கின்றோம். அந்த பற்றுதலே வந்து நம்ம வந்து மேன்மைப்படுத்தி கொண்டு செல்லும் பொழுது அது காமமாக மாறிவிடுகின்றது. அதன் மேல் மோகத்தை நம்ம வளர்த்து கொள்கின்றோம். அந்த மோகத்தினால் அதை அடைய முடியாவிட்டால் நமக்கு கோபம் வருகின்றது. கோபம் வரும் பொழுது நம்ம மாயை என்னும் அந்த இதழ்ல வந்து சிக்கிக் கொள்கின்றோம். நினைவு இழக்கின்றது, அறிவாற்றலும் இழக்கின்றது. அதனால வீழ்ச்சி அடைந்து நாம வந்து மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நாம திரும்பி வந்து கொண்டே இருக்கின்றோம். எக்ஸாம்பிள் துரியோதனனை வந்து நம்ம சொல்லலாம் இல்லையா? அவனுக்கு எல்லாமே இருந்தது, ஆனால் பாண்டவர்களிடத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே அவனுக்கு வந்துடணும், அவர்களிடத்தில் எதுவுமே இருக்கக்கூடாது என்பது அவனுடைய இது. அதனால அவன் வந்து பேராசையினுடைய பக்கத்தில் சென்றான். கோபம் எல்லாமே இருந்தது அவனுக்கு கிடைக்காத பொழுது அதனுடைய இறுதியில் அவனுடைய அழிவைத்தான் அவன் வந்து அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே புத்தியற்ற செயல்கள் தான் ஆயிற்று. அவன் இறுதியில வீழ்ச்சி தான் அடைந்தான். அதனால கோபம் என்பது நன்மை பயக்கக்கூடிய ஒன்று கிடையாது. அந்த சுபாவத்தை நாம கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருபா சொல்லிடுங்க மாதாஜி. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம த்விதீயோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.